ஹரே கிருஷ்ணா. லெவல் 2 வகுப்புக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து 3rd சாப்டர் கண்டினியூ பண்ணிட்டோம். நேத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு வந்து அதை கண்டினியூ பண்ணலாம். இன்னைக்கு நான் தான் பிரணத்தி எடுப்பேன். இப்போ நான் தான் ஜப்பா எடுத்தேன். அப்ப நான் ஐ டேக் தட் லிபர்ட்டி ஆஃப் பிரணத்தி சொல்றதுக்கு எனக்கு ஒரு லிபர்ட்டி. யார் ஜப்பா எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश। श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपदान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणि। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। நம்ம வந்து சாப்டர் பண்ணலாமா? (3.14) அதுல இருந்து ஆரம்பிக்க போறோம். எஸ், ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர். எஸ், ஐஸ்வர்யா மாதாஜி, எனக்கு படிக்க முடியுமா உங்களுக்கு? படிக்கிறேன் மாதாஜி. முடியுமா? How are you feeling? படிக்கிறேன் மாதாஜி, பரவாயில்ல மாதாஜி. படிங்க. अन्नात् भवन्ति भूतानि पर्जन्यत् अन्न संभवः यज्ञत् भवति पर्जन्यो यज्ञं சொல்றோம் இல்லையா? यज्ञம் அந்த மாதிரி यज्ञात् भवति पर्जन्यो यज्ञ कर्म समुद्भवः அன்னாத் தானியங்களிலிருந்து பவந்தி வளர்கின்றன பூதானி பௌதிக உடல்கள் பர்ஜன்யாத் மலையிலிருந்து அன்ன உணவு தானியங்கள் சம்பவ உண்டாக்கப்படுகின்றது யக்ஞாத் யாகங்களை செய்வதிலிருந்து பவதி
சாத்தியமாகிறது. பர்ஜன்ய, மழை, யக்ஞ, யாகங்கள், கர்ம விதிக்கப்பட்ட கடமைகள், சமுத்பவ, பிறந்த. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும், விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன. பகவத்கீதையின் மிக சிறந்த கருத்துரையாளரான ஸ்ரீல பலதேவ வித்யாபூஷணர் கூறுகிறார், ஏ இந்திராத் யங்க தவாஸ்திதம் யஜ்ஞம் சர்வேஸ்வரம் விஷ்ணம் அப்பர்யச்ய தச்சேஷம் அஷ்னந்தி தேன தத் தேஹ யாத்ரம் சம்பாதயந்தி தே சந்தஹ சர்வேஸ்வரஸ்ய யஜ்ஞபுருஷாஸ்ய பக்தா சர்வ கில்பிஷைர் அநாதி கால விருத்தை ஆத்மானுபவ பிரதிபத்கைர் கிகிலை பபைர் விமுச்சியத்தே. எல்லா யாகங்களையும் அனுபவிக்கும் நபர் அல்லது யஜ்ஞ புருஷர் என்று அறியப்படும் முழுமுதற் கடவுள் எல்லா தேவர்களுக்கும் தலைவராவார். உடலின் அங்கங்கள் உடல் மொத்தத்தையும் சேவை செய்வதைப் போல தேவர்கள் அனைவரும் பகவானுக்கு சேவை செய்கின்றனர். இந்திரன், சந்திரன், வருணன் முதலிய தேவர்கள் உலக விவகாரங்களை நிர்வாகம் செய்வதற்காக இறைவனால் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் ஆவார். அவர்களை மகிழ்விப்பதற்காகவும் காற்று, ஒளி, நீர் முதலியனவற்றை அவர்களிடமிருந்து பெற்று உணவு தானியங்களை உற்பத்தி செய்வதற்காகவும் வேதங்கள் யாகங்களை விதித்துள்ளன. பகவான் கிருஷ்ணரை வழிபடும் போது அவரது வெவ்வேறு அங்கங்களான தேவர்களும் தானாகவே வழிபடப்படுகின்றனர். எனவே தேவர்களை தனியாக வழிபடும் அவசியம் எதுவும் இல்லை. இதன் காரணத்தால் கிருஷ்ண உணர்வில் உள்ள பக்தர்கள் உணவை கிருஷ்ணருக்கு படைத்த பின் உட்கொள்கின்றனர். இது உடலை ஆன்மீகத்தில் வளப்படுத்துகின்றது. இத்தகைய விளைவுகள் அழிவது மட்டுமின்றி ஜட இயற்கையின் எல்லா கலக்கங்களிலிருந்தும் பூரண பாதுகாப்பு ஏற்படுகின்றது. தொற்றுவியாதி வேகமாக பரவும் போது தடுப்பு மருந்து உட்கொள்வதால் ஒருவன் அதன் தாக்கத்தில் இருந்து தப்ப முடிகிறது. அதுபோல பகவான் விஷ்ணுவிற்கு அர்ப்பணம் செய்த உணவை நாம் உட்கொள்ளும் போது ஜட பாதிப்பை எதிர்ப்பதற்கு தேவையான சக்தி கிடைக்கின்றது. இதை பின்பற்றுபவர்கள் இறைவனின் பக்தர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். எனவே கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் செய்யப்பட்ட உணவை மட்டுமே உண்ணும் கிருஷ்ண பக்தர் ஆன்மீக தன்னுணர்வின் முன்னேற்ற பாதையில் தடங்கல்களாக உள்ள முந்தைய ஜட பாதிப்புகளை வெல்ல முடியும். மறுபக்கத்தில் இவ்வாறு செய்யாதவன் தனது பாவ செயல்களின் அளவை அதிகரித்து கொண்டே சென்று இவற்றின் விளைவுகளை அனுபவிப்பதற்காக நாய், பன்றி போன்ற உடல்களை மறுபிறவியில் அடைகிறான். இப்பௌதிக உலகம் முழுக்க முழுக்க கலங்கங்கள் நிறைந்தது. பகவான் விஷ்ணுவின் பிரசாதத்தை உட்கொண்டு எதிர்ப்பு சக்தியை வளர்த்தவர் இதன் தாக்குதலில் இருந்து பாதுகாக்கப்படுகிறார். இம்முறையை பின்பற்றாதவரோ கலங்கங்களுக்கு உட்படுத்தப்படுகிறார். தானியங்களும் காரியங்களுமே உணவுப் பொருட்கள் ஆகும். மனிதன் பலவிதமாக தானியங்களையும் காய்கறிகளையும் பழங்களையும் உட்கொள்கிறான். மிருகங்களோ புல், இலை, தானிய கழிவுகள் மற்றும் காய்கறி கழிவுகள் முதலியவற்றை உண்கின்றன. மாமிசம் உண்ணும் பழக்கம் உடையவர்களும் மிருகங்களை உண்பதற்கு தாவரங்களின் உற்பத்தியையே நம்பி இருக்க வேண்டும். எனவே இறுதியில் பார்த்தால் நாம் மிகப்பெரிய தொழிற்சாலையை நம்பி வாழ்வதில்லை, விவசாய நிலத்தையே நம்பி வாழ்கிறோம். இத்தகைய விவசாய உற்பத்தி தேவையான அளவு மழையை நம்பியுள்ளது. இந்த மழை தேவர்களான இந்திரன், சூரியன், சந்திரன் போன்றவர்களால் கட்டுப்படுத்தப்படுகின்றது. அவர்கள் அனைவரும் பகவானின் தொண்டர்களே. யாகங்களால் இறைவனை திருப்தி செய்ய முடியும். எனவே இவற்றை செய்யாதவன் பஞ்சத்தையே காண்பான். இது இயற்கையின் நியதி. எனவே யாகங்கள் குறிப்பாக இந்த யுகத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. சங்கீர்த்தன யாகத்தை
நமது உணவு பற்றாக்குறையை தீர்ப்பதற்காகவாது செய்தே ஆக வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பட் நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் மெசேஜ் என்ன கொடுத்திருக்கு இதுல ஏதோ ஒரு பெரிய ஸ்லோகா அதுல கொடுத்திருக்கு. இதே வித்யாபூஷன் இது என்ன ஒரு பெரிய சன்ஸ்கிரிட் சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருனாக்கா தேவர்கள் இந்த இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னா தேவர்கள் எல்லாம் தேவர்கள் தேவிகள்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னாக்கா ஒரு டிபார்ட்மெண்ட் இன்சார்ஜ் மாதிரி தான். இப்போ ஒரு கம்பெனில இப்படிதான் எல்லாமே அந்த ஓனர் பாத்துக்க முடியுமா? இல்ல. அவர் என்னது அக்கௌண்ட்ஸ் பாத்துக்கிறது ஒரு அக்கௌண்டன்ட் நியமிப்பார். அப்புறம் வந்து யாரெல்லாம் ரெக்ரூட் பண்ணணும் அந்த மாதிரி எல்லாம் பார்த்து ஆளை வந்து வேலை பண்றதுக்கு எடுத்துக்கணுமே அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் HR அப்படின்னு விட்டுருவார். அப்படி என்னெல்லாமோ ஒரு டிபார்ட்மெண்ட் சர்வீஸ் பண்றதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட், அப்புறம் ரிசர்ச் பண்ணுவாங்க. சில மருந்து கம்பெனி எல்லாம் இருந்ததுன்னா ரிசர்ச்க்கு ஒரு டிபார்ட்மெண்ட், அப்புறம் இந்த இது விலைக்கு விற்கிறதுக்கு அந்த மாதிரி டேட்டாலும் பண்றதுக்கு அது மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் ஒவ்வொரு இதுல. அதே போல ஸ்கூல் எக்ஸாம்பிள் நான் குழந்தைகளுக்கு நான் டீச்சரா தானே இருக்கேன். அதுல சொல்லுவேன் நான் பிரின்சிபல் யாரு? கிருஷ்ணர். கீழே இருக்கிறது அந்த டெமிகாட்ஸ் அப்படின்னா இந்த தேவர்கள் தேவிகள்லாம் யாரு? ஒரு டிபார்ட்மெண்ட் ஹெட் மாதிரி, இல்ல ஒரு கிளாஸ் டீச்சர்ஸ் மாதிரி. அந்த அவளுக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்து நீ பண்ணுங்க. ஆனா தேர் ஆல் அண்டர் த கண்ட்ரோல் ஆஃப் கிருஷ்ணா தான். எல்லா தேவி தேவர்களும் கிருஷ்ணாவின் இதுலதான் இருக்காங்க. அவங்க இப்ப லட்சுமி தேவியை வழிபட்டு ஒரு பணம் கிடைக்கிறதுனா அது கிருஷ்ணாவோட பர்மிஷனோட தான் அவங்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ கிருஷ்ணா வந்து அந்த ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அதே போல சரஸ்வதிக்கே ஒரு இது நம்ம படிப்பு நல்ல அறிவுன்னு வளர்த்துறதுக்கு இது சரஸ்வதி தேவியை நம்ம வந்து ப்ரே பண்றோம். அந்த மாதிரி ஒருத்தரும் வந்து அந்த ஒரு டிபார்ட்மெண்ட் மாதிரி அதை எடுத்து பண்றாங்க. ஆனா எல்லாமே பகவானின் கண்ட்ரோல்ல தான் இதெல்லாமே நடக்கும். அப்புறம் அர்ப்பணம் செய்தவனா நம்மள மாதிரி இவா பக்தர்கள் பகவானுக்கு அர்ப்பணம் செய்த உணவை தான் நாம் உட்கொள்ளும் போது அந்த இது எக்ஸாம்பிள் ஆஃப் ஒரு வேக்சின். இப்போ ஒரு மாதிரி இந்த இதெல்லாம் வருது இல்லையா, நம்ம இப்ப கோவிட் எல்லாம் வந்தப்பல இந்த மாதிரி வந்துன்னா அவங்க வேக்சின் கண்டுபிடிச்சு அந்த தடுப்பு மருந்தை வந்து போடுறாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் அந்த மாதிரி கொடுத்துருக்கு. அது போல நம்ம இந்த நாம ஜபம்லாம் பண்றது பகவானுடைய இதெல்லாம் பண்றது எப்படின்னா நம்ம இந்த பௌதிக உலகத்துல இருக்கும் போது என்ன நிறைய இதெல்லாம் வரும், ப்ராப்ளம்ஸ் வரும். ஆனா இந்த நாம ஜபம் பண்ணும்போது வேக்சின் மாதிரி நம்மளை வந்து பாதுகாக்கிறதுக்கு வேண்டி அது அந்த மாதிரி ஒரு இது செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு தடுப்பு மருந்து உட்கொள்வதால் ஒருவன் அந்த தாக்கத்திலிருந்து தப்ப முடியாது. அதே போலவே பகவான் விஷ்ணுவிற்கு அர்ப்பணம் செய்த உணவை நாம் உட்கொள்ளும் போது நாம மாத்திரம் இல்ல அவருக்கு அர்ப்பணம் பண்ணின அந்த உணவை வந்து நம்ம உட்கொள்ளும் போது என்ன ஆகும், அந்த ஜட பாதிப்புல இருந்து அந்த சக்தி எதிர்ப்பதற்கு உள்ள சக்தி கிடைக்கிறது. ஏன்னா அந்த பகவத்கீதையில கொடுத்திருக்க ஒரு சாப்பாடு பண்ணி வச்சா 3 ஹவர்ஸ்க்குள்ள அது சாப்பிடணுமா. நம்ம அது சாத்தியமா எவ்ரி 3 ஹவர்ஸ் சமைச்சு இப்போ ஒருத்தர் வரா, நம்ம வீட்லயே பசங்களும் வரா டைம்ல வரேன்னா அந்த டைம் வரதுக்கு முன்னாடி ஒரு 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி 2 ஹவர்ஸ் சாப்பிடறாப்ல அவர் வரப்போறாரு ஒரு 1/2 hour பச்சு அந்த மாதிரி பண்ண முடியாது. காத்தால பண்ணினோமா அதுக்கப்புறம் யார் வராலும் சூடு பண்ணி கொடுக்கதான் வேண்டியிருக்கு. ஆனா என்ன பண்ணோம்னாக்கா கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்ணியாச்சுன்னா அது ஒரு தடுப்பு சக்தி மாதிரி அது ஒரு பவர் கிடைச்சிடும். அப்புறம் அது வந்து அது உண்ணும் போது என்ன ஆகும்னாக்கா அது இதாகாது. அதே போல ஏகாதசியில வந்து சில பேர்லாம் கோயில்லயே வந்து ஏதாவது கொடுப்பா, தானியங்களோட உள்ள பிரசாதம் எல்லாம் கொடுப்பா. ஆனா நம்ம வந்து இஸ்கான்ல வந்து டிஃபாலோ தானியங்கள் எடுக்கக்கூடாது. ஏன்னா அதுலதான் கலிபுருஷர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டோரி இருக்கு. அப்ப நம்ம அதை என்ன பண்ணலாமா, அதை எடுத்து வச்சு நம்ம அடுத்த நாளைக்கு உபயோகிக்கணும். இல்ல அது கெட்டு போயிடும் அப்படின்னா ஃப்ரிட்ஜ்ல வைக்கலாம், நோ ப்ராப்ளம். அடுத்த நாளைக்கு அப்போ அது மாத்திரம் பரவாயில்லையானாக்கா அது பரவாயில்ல. ஏன்னா அது ஆல்ரெடி நைவேத்தியம் பண்ணினது, பகவானுக்கு ஆஃபர் பண்ணின அந்த மாதிரி நைவேத்தியம் பண்ணதெல்லாம் பிரசாதமா எடுக்கும் போது என்ன அதுக்கு பவர் வந்து விடுறது. அது அடுத்த நாளைக்கு சாப்பிடும்போது அது கெட்டு போகாது. பாக்கி எது நம்ம பண்றோமோ 3 ஹவர்ஸ்க்குள்ள சாப்பிடணும். இல்லாட்டா அதுல வந்து நம்ம பாவத்தையே உண்றோம். அந்த மாதிரி ஒரு இது போட்டிருக்கு நம்ம பகவத்கீதையிலே ஸ்லோகத்துல வரும். சோ இந்த மாதிரி நிறைய தடங்குகள்லாம் வரும். ஜட பாதிப்புகளை வெற்றி கொள்ள முடியும் இந்த மாதிரி இருந்ததுனாக்கா. பக்கத்தில் இவ்வாறு செய்யாதவன் அந்த மாதிரி செய்யலைன்னா என்னாகும், பாவ செயல்களை அந்த அளவை அதிகரித்து கொண்டே இது பாவத்தை தான் உண்கிறான் அப்படின்னே போட்டிருக்கு பகவத்கீதையில. அவன் அந்த மாதிரி நைவேத்தியம் பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம உள்ள சாப்பாடு நம்ம சாப்பிட்டோம்னாக்கா நம்ம பாவத்தையே உண்கிறோம் அந்த மாதிரி போட்டு. சோ இது பௌதிக உலகம் முழுக்க கலங்கள் நிறைந்ததுதான். அப்ப அந்த எதிர்ப்பு சக்தி எது, பகவானுக்கு ஆஃபர் பண்ண பிரசாதத்தை நம்ம உட்கொள்ளும் போது அது நமக்கு தடுப்பு ஊசி மாதிரி, நம்ம எப்படி வேக்சின் போட்டுக்கோமே அந்த மாதிரி. அப்புறம் இது என்ன அடுத்த டாபிக்ல என்ன போட்டிருக்குன்னா எல்லாம் தானியங்கள் காய்கறிகள் எதுவுமே உயிர்வாழிகள் எல்லாம் உணவை தான் நம்பின்னு இருக்கு இல்லையா. அப்போ அந்த இது தானிய இது என்ன சொல்லிட்டு மிருகங்களோ புல் இலை தானிய கழிவுகள் இதெல்லாம் அது டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கு. நம்ம வந்து இந்த தானியங்கள் காய்கறிகள் பழங்கள் அதை நம்ம டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்புறம் வந்து அதான் நம்ம மாமிசம் உண்றவாளுக்கு என்னது, அவ வந்து ஆடு மாடு என்னெல்லாம் கட் பண்ணி சாப்பிடறா தெரியாது. ஆனா அந்த மாடு சாப்பிடறதுக்கும் ஆடு சாப்பிடறதுக்கும் திரும்பி வெஜிடேஷன் தானே வேண்டியிருக்கு. அதுக்கும் புல்லும் இதெல்லாம் தானே வேண்டியிருக்கு. சோ எப்படியும் நம்ம வந்து நேச்சரை வந்து டிபெண்ட் பண்ணிட்டே தான் இருக்கும். இப்ப நம்ம அந்த விவசாய நிலத்தையே நம்பி வாழ்கின்றோம் நம்ம. அப்ப இத்தகைய விவசாய உற்பத்தி தேவையான அளவு மழையை நம்பி உள்ளது. இது அந்த ஒரு இது மாதிரி ஒரு சைக்கிள் மாதிரி அது. அது மழையை நம்பிட்டு இருக்கு. அந்த மழை எப்படி வருது? இந்த மாதிரி இது யாகம் யஜ்ஞம் எல்லாம் எங்கெல்லாம் பண்றாளோ அதெல்லாம் இது வச்சிருந்தா இது மழை பெய்யும். அவ யாகம் யஜ்ஞம் எல்லாம் எங்க நடக்கும்? யாரு பகவானை வந்து நினைத்து இந்த பூஜை பனஸ்கரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா, அப்ப பகவானை திருப்தி செய்ய முடியும். அந்த மாதிரி பண்றவாளும் வந்து யாகம் யஜ்ஞம் பண்ணுவா. அவ காரணம் மழை பெய்யறது, அந்த மழை காரணம் நம்ம தானியங்கள்லாம் மழையுது. அந்த தானியத்தை நம்ம வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணி நம்ம சாப்பிடலாம். இந்த இது இயற்கையின் நியதி. எனவே யாகங்கள் குறிப்பாக இந்த யுகத்திற்கு பரிந்துரைக்கப்பட்ட சங்கீர்த்தனை யாகம். யாகம்னா நாட் நெசசரி யஜ்ஞம், அந்த யஜ்ஞம் பண்றாங்களே அது கண்டிப்பா பண்ணணும். ஆனா நமக்கு இப்ப என்ன சொல்லியிருக்கு, நம்மளால முடிஞ்ச எப்போ உட்காந்து யாகம் யஜ்ஞம் அந்த மாதிரி பண்ண முடியாது. பட் சங்கீர்த்தனை இது கூட ஒரு யஜ்ஞம் தான். அது ஒரு யஜ்ஞம் மாதிரி. அந்த யஜ்ஞத்தை நம்ம வந்து இது சங்கீர்த்தனை பாட்டு பாடணுமா இல்ல, ஹரே கிருஷ்ண நாம ஜபம். அதுவும் ஒரு சங்கீர்த்தனம் மாதிரி தான். சோ அதுவும் நம்ம வந்து இந்த காலத்துக்கு கலியுகத்துல பரிந்துரைக்கப்படுகிறது. நமது உணவு பற்றாக்குறையை திருப்பதற்காகவே அதுக்கு வேண்டியாவது நம்ம செய்தே ஆக வேண்டும். எங்க சுத்தி வளைச்சு எங்க போறது இல்லையா, நம்ம சாப்பாடோட விஷயம் வரைக்கும் பண்ணணும். எஸ், அடுத்தது யார் பாக்குறேன். அடுத்தது உங்களுக்கே தெரியும், நம்ம இதுலயே போட்டிருக்கேன், சானி மாதா தான் கரெக்ட். கர்ம கர்ம பிரம்மோ கேட்க மாட்டேங்கிறது. விதி பிரம்ம சமுத்பவம் தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம நித்யம் யஜ்ஞோ பிரதிஷ்டிதம். கர்ம யஜ்ஞே யஜ்ஞே நித்யம் யஜ்ஞே பிரதிஷ்டிதம். பிரம்மாவிலிருந்து உத்பவம் உண்டாகிறது. வித்தி, நீ அறிய வேண்டும். பிரம்மா வேதங்கள், அக்ஷர பரபிரம்மனிலிருந்து முழுமுதற் கடவுளிடமிருந்து, சமுத்பவம் நேரடியாக தோன்றுகின்றன. தஸ்மாத் எனவே, சர்வகதம் எங்கும் நிறைந்துள்ள, பிரம்மா உன்னதம் நித்தியம் நித்தியமாக, யக்ஞே யாகத்தில், பிரதிஷ்டிதம் வீற்றுள்ளது. விதிக்கப்பட்ட கடமைகள் வேதங்களை அடிப்படையாக கொண்டவை. வேதங்கள் நேரடியாக முழுமுதற் கடவுளிலிருந்து தோன்றியவை. எனவே எங்கும் பரவியுள்ள முழுமுதற் கடவுள் எல்லா யாகங்களிலும் நித்தியமாக வீற்றுள்ளார். பொருளுரை. யஜ்ஞார்த்த கர்மம், அதாவது கிருஷ்ணரில் திருப்தியாக செயலாற்றுவதன் தேவை இந்த ஸ்லோகத்தில் மிகவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நாம் யஜ்ஞ புருஷரான விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதற்காக செயலாற்ற வேண்டும் எனில் பிரம்மன் எனப்படும் திவ்யமான வேதங்களின் வழிகாட்டுதலை நாம் கண்டறிய வேண்டும். வேதங்களே நமது செயல்களுக்கான வழிகாட்டிகளாகும். வேதங்களின் வழிகாட்டுதல் இன்றி செய்யப்படும் செயல்கள் அனைத்தும் விகர்மங்கள், அதாவது அங்கீகரிக்கப்படாத செயல்கள் அல்லது பாவச் செயல்கள் எனப்படும். எனவே செயல்களின் விளைவுகளிலிருந்து தப்பிக்க ஒருவன் எப்போதும் வேதங்களின் வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சாதாரண வாழ்வில் எவ்வாறு நாட்டின் சட்டங்களுக்கு உட்பட்டு செயலாற்ற வேண்டியுள்ளதோ அதே போல இறைவனின் உயர் விதிகளுக்கு ஏற்ப ஒருவன் செயலாற்ற வேண்டும். வேதங்களில் அளிக்கப்பட்டுள்ள வழிமுறைகள் முழுமுதற் கடவுளின் மூச்சிலிருந்து நேரடியாக தோன்றியவை. அஸ்ய மகதோ பூதஸ்ய நிஸ்வசிதம் ஏதத் யத் ரிக்வேதோ யஜுர்வேத சாமவேதோ தர்வாங்கிரச 4 வேதங்களான ரிக், யஜுர், சாம மற்றும் அதர வேதங்கள் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் மூச்சிலிருந்து தோன்றியவை. பிருகத் ஆரண்ய உபனிஷத் 4:5-11 சர்வசக்தி பொருந்தியவரான கடவுளாலும் பேசும் வலிமை உடையவர். தனது ஒவ்வொரு புலன்களாலும் மற்ற எல்லா புலன்களின் செயல்களையும் செய்யும் தனிப்பெரும் வல்லமை இறைவனுக்கு உண்டு என்பதை பிரம்ம சகிதை விவரிக்கின்றது. வேறு விதமாக கூறினால், மூச்சால் பேசவும் கண்களால் கருவூட்டவும் அவருக்கு வல்லமை உண்டு. உண்மையில் தனது கண்களால் பௌதீக இயற்கையை பார்த்ததன் மூலமாக ஜீவன்களை அதனுள் அவர் கருவுறச் செய்ததாக கூறப்பட்டுள்ளது. இயற்கையின் வயிற்றில் உயிர்களை கருத்தரிக்க செய்த பிறகு கட்டுண்ட அவ்வுயிர்கள் முழுமுதற் கடவுளின்
திருநாட்டிற்கு திரும்பிச் செல்வதற்கான வழிமுறைகளையும் வேதங்களில் விவரித்தார் இறைவன். பௌதீக இயற்கையின் வசப்பட்டுள்ள கட்டுண்ட ஆத்மாக்கள் அனைவரும் புலனின்பத்தை மிகவும் விரும்புகின்றனர் என்பதை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் திரிபடைத்த நமது இச்சைகளெல்லாம் பூர்த்தி செய்து இன்பம் என்று நினைத்து கடவுளிடம் திரும்பும்படி வேத விதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. கட்டுண்ட ஆத்மாக்கள் முக்தி அடைவதற்கு இது ஒரு வாய்ப்பாகும். எனவே கட்டுண்ட ஆத்மாக்கள் அனைவரும் கிருஷ்ண உணர்வுடையவர்களாகி யக்ஞ வழிமுறையை பின்பற்ற முயல வேண்டும். இதுவரை வேத நெறிகளை பின்பற்றாமல் இருந்தவர்களும் கிருஷ்ண உணர்வின் கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளலாம். அதன் தளத்திலிருந்து வேத யாகங்கள் அல்லது கர்மங்களை மாற்ற முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நிறைய பாயிண்ட்ஸ் சொல்றாரு. என்னது இது ஸ்டார்டிங்ல என்ன கொடுத்திருக்க? யக்ஞம். யக்ஞம் வந்து எப்படி யக்ஞம் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த 4 வேதங்கள், அந்த வேதங்கள்லாம் எங்கேன்னு வந்துதான் எல்லாம் பகவானோட ஒரு மூச்சு காற்று இருந்து வரும். இதெல்லாம் எப்படி வருது அப்படின்னாக்கா அவர் கண்ணாலேயே வந்து சிருஷ்டி பண்ணிடுவார். அந்த கண்ணாலேயே வந்து இம்ப்ரெக்னேட் த நேச்சர். பகவான் நேச்சரை வந்து அதுக்கு என்ன வேர்டு சொல்லியிருக்கேன், மூச்சாலும் பேசும் வல்லமை உடையவர். சக்தி அவருக்கு எல்லா இதுலயும் ஒரு சக்தி உண்டு. ஒவ்வொரு புலன்களாலும் அவர் எல்லா புலன்களையும் செயல்களையும் செய்ய தனிப்பெரும் வல்லமை அவருக்கு பகவானுக்கு உண்டு. இது பிரம்ம சமிதால இதெல்லாம் கொடுத்திருக்காரு. சோ அவர் வேறு விதமாக கூறினால் மூச்சால் பேசவும் கண்களால் கருவூட்டுவது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மூச்சால் பேசவும் கண்களால் கருவூட்டவும் அவருக்கு வல்லமை உண்டு. இப்ப நம்ம வந்து ஆஃபர் பண்றோம் இல்லையா பகவானுக்கு, பகவான் எங்க சாப்பிட்டாருன்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்ல, பகவான் சாப்பிட்டாருனாக்கா என்ன லிட்டரல் சென்ஸ் ஆஃப் சாப்பிட்டார். ஆனா அவர் வந்து இது அந்த கண்டருளை பண்றது அப்படிதானே நம்ம சொல்லவும் செய்வோம். அவருக்கு பகவானுக்கு காட்டணும். we have to show it to God. அவர் கண்ணாலேயே பார்த்தாலே அது வந்து அவர் அவர் உண்கிறார் அந்த மாதிரி. சோ அவருக்கு அந்த மாதிரி எல்லாம் வல்லமையும் உண்டா, ஏன்னா அவர் பகவான். அதனால உண்மையில் தனது கண்களால் பௌதிக இயற்கையை பார்த்ததன் மூலமாக, அதுவும் போட்டோம், தனது கண்களால் பௌதிக இயற்கையை பார்த்ததன் மூலமாக ஜீவன்கள் அதனுள் அவர் கருவற்ற செய்ததாக கூறப்படுகிறது. இயற்கையின் வயிற்றில் உயிர்களை கருத்தரித்த செய்த பிறகு கட்டுண்டை உயிர்கள், நம்ம ஒரு வாட்டி இங்க பிறந்தாச்சுன்னா கட்டுண்ட ஆத்மாக்கள் ஆகிவிட்டோம். அந்த உயிர்களுக்கு எல்லாம் என்னது, அவரே திருநாட்டிற்கு திரும்பி செல்வதற்கான வழிமுறையும் வேதங்களில் விவரிக்கிறார் அப்படின்னு. அப்ப இந்த வேதங்களை பேஸ் பண்ணி தான் நம்ம எல்லாமே we have to do. So வேதம்னா என்னது, இந்த 4 வேதம் போட்டிருக்கு. அது அதோட அக்கார்டிங் டு அது பண்ணும்போதுதான் மழையே வருது. மெயினா அதுலதான் ஆரம்பிச்சோம். மழை வருதுனாக்கா இட் இஸ் பிகாஸ் ஆஃப் நம்ம வேதத்துல என்ன கொடுத்துருக்கோம். அதனாலதான் அந்த யக்ஞம் எல்லாம் பண்ணும்போது இது கட்டுண்ட ஆத்மாக்கா அனைவரும் கிருஷ்ண உணர்வுகளாகி யக்ஞ விதிமுறையை பின்பற்ற முயற்சி செய்ய வேண்டும். நம்ம எல்லாமே கிருஷ்ண பக்தர்களாகி அந்த யக்ஞம் எப்படி பண்ணணும் அப்படின்னா என்னது, நாட் ஓன்லி இது என்னது யக்ஞம்னாக்கா பூஜை அந்த மாதிரி கிடையாது. நம்ம இப்ப சங்கீர்த்தன யக்ஞம், நம்ம வந்து இப்ப பிரேயர் இந்த என்னது மகாமந்திரம் சொல்றதுக்குள்ளே இட் இஸ் ஒன் ஆஃப் த யக்ஞம் தான். அந்த மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அப்பதான் இது வந்து எல்லாமே ஒழுங்கா நடக்கும். நேச்சர்லயும் கூட அது எல்லாமே சரி சமமா அந்த மழை பெய்யற காலத்துல மழை பெய்யும், எல்லாமே நல்லா இருக்கும். இதுவரை வேத நெறிகளை பின்பற்றாமல் இருந்தவர்களும் கூட கிருஷ்ண உணர்வில் வந்து இந்த கொள்கைகளை ஏற்று ஆரம்பித்து விடலாம். அதன் தளத்திலிருந்து வேத யாகங்கள் அல்லது கர்மங்களை செயலாற்ற முடியும். ஜானி மாதாஜி மற்றும் ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஆர்டர் நீங்க புரிஞ்சுங்க. ஜானி மாதாஜி ஆயிடுச்சா நீங்க எடுத்துடுங்க. அப்படி ஒருத்தர் அவளோட ஆர்டர் பார்த்துடுங்க. திரும்பி நான் பண்ண வேண்டியிருக்கு. படிச்சுங்க. ஏவம் பிரவர்த்திதம் சக்ரம் நானுவயர்த்தயதீயः ஆகார்யு இந்திரிய ராமः மோகம் பார்த்த சஜீவதி. நல்லா படிக்கிற மாதாஜி. ஏவம் இவ்வாறாக பிரவர்த்திதம் வேதங்களில் நிலைநாட்டப்பட்ட சக்கரம் நான் இல்லை அனுவயத்ததி கடைபிடித்தல் இக இல்வாழ்வில் யாரொருவர் அகயு ஆயு பாவம் நிறைந்த வாழ்வு வாழ்பவன் இந்திரிய ஆரம புலனுகத்தில் திருப்தியுற்று மோகம் பலனின்றி பார்த்த பிரிதாவின் மகனே அர்ஜுனா ச அவன் ஜீவதி வாழ்கிறான். மொழிபெயர்ப்பு: எனதன்பு அர்ஜுனா, வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ள இத்தகைய யாக சக்கரத்தை இம்மனித வாழ்வில் கடைபிடிக்காதவன்
முற்றிலும் பாவகரமான வாழ்க்கை வாழ்கிறான். புலன்களின் திருப்திக்காக மட்டும் வாழ்பவனின் வாழ்வு பலனற்றதாகும். பொருளுரை: கடினமாக உழைத்து புலனின்பம் அனுபவிங்கள் என்னும் பணவெறியர்களின் கொள்கை இறைவனால் இங்கு கண்டிக்கப்படுகிறது. எனவே இப்பௌதிக உலகில் அனுபவிக்க விரும்புவோர் முந்தைய பதங்களில் கூறப்பட்ட யாக சக்கரத்தை கடைபிடிப்பது மிகவும் இன்றியமையாததாகும். இத்தகு ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்காதவனின் வாழ்க்கை மேன்மேலும் இழிந்து அபாயகரமான நிலையை அடைகிறது. இயற்கையின் ஏற்பாட்டின்படி இந்த மனித உடல் தன்னுணர்விற்காக உண்டானதாகும். கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் என்னும் 3 வழிகளில் ஏதேனும் ஒரு வழியை பின்பற்றி தன்னுணர்வை அடையலாம். நன்மை தீமைகளை கடந்து வாழும் ஆன்மீகவாதிகள் விதிக்கப்பட்ட யாகங்களை கண்டிப்பாக செயலாற்றும் அவசியம் இல்லை. ஆனால் புலனுகர்ச்சியில் ஈடுபட்டிருப்பவர்கள் மேற்கூறிய யாக சுழற்சியை பின்பற்றி தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்வது அவசியம். பல்வேறு விதமான செயல்கள் உண்டு. கிருஷ்ண சிந்தையில் இல்லாத நபர்கள் புலன்களின் சிந்தனையில் ஈடுபடுவர் என்பது நிச்சயம். எனவே புண்ணியங்களை செய்வது அவர்களுக்கு அவசிய தேவையாகும். புலன்களின் சிந்தனையில் உள்ளவர்கள் அச்செயல்களின் விளைவுகளில் சிக்கிக் கொள்ளாமல் தங்களது ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் விதத்தில் இந்த யாகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. உலகம் வளம் பெறுவது நமது சொந்த முயற்சியால் அல்ல, அது பின்னணியில் இருக்கும் முழுமுதற் கடவுள் செய்து தரும் ஏற்பாட்டினை பொறுத்ததாகும். இந்த ஏற்பாடுகள் தேவர்களால் நேரடியாக செயலாற்றப்படுகின்றன. எனவே ஒரு குறிப்பிட்ட தேவரை மையமாக கொண்ட யாகங்கள் வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ளன. இது மறைமுகமாக கிருஷ்ண உணர்வு பயிற்சி ஆகும். ஏனெனில் யாகங்களை செய்பவன் பக்குவம் அடையும் போது அவன் கிருஷ்ண உணர்வை அடைவது உறுதி. ஆயினும் இது போன்ற யாகங்களை செய்தும் ஒருவர் கிருஷ்ண உணர்வை அடையவில்லை எனில் இவை வெறும் புண்ணிய செயல்களாகவே கருதப்படும். எனவே ஒருவன் தனது முன்னேற்றத்தை புண்ணிய செயலுடன் நிறுத்தி கொள்ளக் கூடாது. அதனை தாண்டி கிருஷ்ண உணர்வினை அடைய வேண்டும். ஹரே கிருஷ்ண மதஜி. சோ என்னது, இந்த யாகம் எல்லாம் கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும் அப்படின்னு போட்டிருக்கு. அண்ட் யாகம் பண்றதுல என்னன்னாக்கா டெஃபினட்டா அதோட புண்ணியங்கள்லாம் கிடைக்கும். ஆனா நம்மள மாதிரி பாமர மக்களுக்கு டெஃபினட்டா நம்ம பண்ணி ஆகணும். ஆனா யாரு ஆன்மீகத்துல ரொம்ப இதா இருக்கவங்களோ அதுவும் கொடுத்துருக்கு. ஆன்மீகத்துல ரொம்ப உச்சக்கட்டத்துல இருக்கிறவங்களும் இந்த ஆன்மீகவாதிகள் விதிக்கப்பட்ட யாகங்களை கண்டிப்பாக செயலாற்றணும்னு சொல்லிட்டு அவளுக்கு அவசியம் இல்லை. ஏன்னா அவன் அதை தாண்டி போயாச்சு. ஆனா நம்மள மாதிரி ஆனால் புலனுணர்ச்சியில் ஈடுபட்டிருப்பவர்கள் நம்ம சொல்லலாம், இல்ல நான் எல்லாம் விட்டுட்டேன் அப்படின்னு. இல்ல விடல, இன்னும் இருக்கு. நம்ம அப்ப மேற்கூறிய யாக சுழற்சியை பின்பற்றி தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்வது அவசியம். முதல்ல அந்த மாதிரி பண்ணி அது அவசியம். அதுக்கப்புறம் என்னது, மெதுவா கிருஷ்ண உணர்வுல வரணும். அது பக்தியில வரும். ஆனா அது வராம சும்மா இருக்க கடனே பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கும்போது அது பிரயோஜனப்படாது. திரும்பி அந்த இதுல அவன் ஒருவர் தன் முன்னேற்றத்துக்கு புண்ணிய செயலுடன் நிறுத்திக் கொள்ளக்கூடாது. அதனை தாண்டி கிருஷ்ண உணர்வினை அடைய வேண்டும். அப்ப சும்மா அந்த யாகம் யஜ்யம் பண்ணித்தான் டெஃபினட்டா புண்ணியம் கிடைக்கும். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா பண்ணி பழக்கம் பண்ணி என்ன ஆகணும்னாக்கா கிருஷ்ண உணர்வோடு அதெல்லாம் பண்ணி பழகணும். அந்த மாதிரி பண்ணாதான் அது பிரயோஜனப்படும். இல்லாட்டா வெறும் புண்ணியத்தோட நின்று போயிடும். நமக்குதான் புண்ணியம் வேண்டாம் பாவம் வேண்டாம் தானே சொல்லிருப்போம். எஸ், அடுத்ததான் மாதாஜி. அடுத்தது ராஜேஸ்வரி மாதாஜி படிங்க. यस्त्व आत्मरतिर्येव स्यात् आत्मदृग्दश स मानवः आत्मन्येव स सन्तुष्टस्य कार्यं न विद्यते. யாரொருவன் தூ ஆனால் ஆத்மரதி தன்னில் மகிழ்கிறானோ ஏவ நிச்சயமாக சியாத் இருக்கிறான் ஆத்ம திருப்தியுற்று ச மேலும் மாணவ மனிதன் ஆத்மனி தன்னில் ஏவ மட்டும் ச மேலும் சந்துஷ்ட பூரணமாக இருத்தல் தஸ்ய அவனுக்கு காரியம் கடமை ந இல்லை வித்தியதே இருப்பது. ஆனால் மனித பிறவியை தன்னுணர்விற்காக உபயோகித்து தன்னில் மகிழ்ந்து தன்னில் திருப்தி கொண்டு தன்னில் பூரணமாக இருப்பவனுக்கு கடமைகள் ஏதும் இல்லை. பொருளுரை: கிருஷ்ண உணர்வு முழுமையடைந்த கிருஷ்ண உணர்வு செயல்களிலே பூரண திருப்தி அடைந்த நபர்களுக்கு வேறு எவ்வித கடமையும் இல்லை. கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுவதன் மூலம் பல்லாயிரக்கணக்கான யாகங்களை செய்வதற்கு ஈடாக உள்ளிருக்கும் எல்லா கலகங்களும் உடனடியாக தூய்மை அடைகின்றன. இவ்விதமாக உணர்வை தூய்மைப்படுத்துபவன் பரத்துடனான தனது நித்திய உறவில்
அசையாத நம்பிக்கை கொள்கிறான். இவ்வாறாக அவனது செயல்கள் இறைவனின் கருணையால் ஆத்ம திருப்தியை கொடுக்கின்றன. எனவே அவன் வேத விதிகளுக்கு கடன்பட்டவன் அல்ல. இத்தகைய கிருஷ்ண பக்தனுக்கு பௌதிக செயல்களில் கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது. மேலும் மது மாது போன்ற மதிமயக்கும் பௌதிக பொருட்களில் அவன் ஆனந்தம் பெறுவதில்லை. ஹரே கிருஷ்ணா. சோ யாருக்கு பண்ண வேண்டாம்னு ஒரு பரிந்துரைக்கு சொல்லியிருக்கா. யார் ரொம்பவே கிருஷ்ண பக்தியில தான் உச்ச கட்டத்துல இருக்கா, அவன் வந்து அவ்வளவு ஞானியா இருக்கா, அவளுக்கு வந்து கடமைன்னு ஒண்ணுமே கிடையாது. அவன் ஆல்ரெடி தட் ஸ்டேஜ் தான். நம்மள மாதிரி உருவாக்க இந்த இதெல்லாம் கடமையா கொடுத்துருக்கு. இப்ப இதை உணர்வு படுத்துபவன் பரத்துடனான தனது நித்திய உறவில் அசையாத நம்பிக்கை கொள்கிறான். அதனால அவனுக்கு வந்து இந்த மாதிரி யாகம் பண்ணிட்டு அவனுக்கு கொஞ்சம் இன்னும் மேல இம்ப்ரூவ் பண்ணணும்னு அவனுக்கு அவசியமே இல்லை. இவ்வாறாக அவனது செயல்களில் இறைவனின் கருணையால் ஆத்ம திருப்தியை கொடுக்கிறது. இந்த மாதிரி உள்ளொன்னு பண்ண வேண்டாம். இத்தகைய கிருஷ்ண பக்தனுக்கு பௌதிக செயல்களில் கொஞ்சம் கூட விருப்பம் இருக்காது. மேலும் மது மாது போன்ற மதிமயக்கும் பௌதிகம் அந்த பொருள்களையும் அவன் ஆனந்தம் பெறுவது. அவன் இதுலயே நார்மல் இதுலயே வந்து பௌதிக செயல்ல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா இது கண்டிப்பா பண்ண மாட்டான். சோ அந்த மாதிரி உள்ளவனுக்கு ஒரு ஒரு என்னது இந்த கடமையை சொல்லிட்டு பண்றதுக்கு யாகம் விஞ்ஞானம் பண்றதுக்கு அவனுக்கு அவசியம் கிடையாது. ஆனா நம்மளாம் அந்த ஸ்டேஜ் வரவே இல்லை. we have to do. என்னது அந்த மாதிரி யாகம் முக்கியம்னா என்னது, நம்ம நாம ஜப்பா பண்ணிட்டு தான் இருக்கோம். எஸ் மாதாஜி ஒண்ணு கூட படிச்சுக்கோ, ரொம்ப சின்னதா இருந்தது. ராஜேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி. ஓகே. இன்னும் நைவ தஸ்ய கிருதே நார்தோ நா கிருதே நேக கஷன ந சாஸ்ய சர்வபூதேஷு கஷித் அர்த்த வியபாஷ்ரயக ந என்றுமில்லை, ஏவ நிச்சயமாக, தஸ்ய அவனது, கிருதேன கடமையை செய்வதால், அர்த்த நோக்கம், ந இல்லை, அக்ருதேன கடமையை செய்யாதிருத்தல், இக இவ்வுலகில், கஷன ஏதாயினும், ந என்றுமில்லை, ச மேலும், அஸ்ய அவனது, சர்வபூதேஷு எல்லா உயிர்களிலும், கஷித் ஏதாவது, அர்த்த நோக்கம், வியபாஷ்ரய அடைக்கலம் புகுதல். தன்னை உணர்ந்தவனுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதால் அடைய வேண்டிய நோக்கம் ஏதும் இல்லை. இத்தகைய கடமைகளை செய்யாதிருக்கும் அவசியமும் இல்லை. மற்ற ஜீவன்களை எதற்கும் நம்பி இருக்க வேண்டியதும் இல்லை. பொருளுரை. கிருஷ்ண பக்தியின் செயல்களை தவிர வேறு எந்த விதிக்கப்பட்ட கடமையும் தன்னை உணர்ந்தவர் செய்ய வேண்டியதில்லை. கிருஷ்ண பக்தி செயலற்ற நிலை அல்ல. இது பின்வரும் ஸ்லோகங்களில் விளக்கப்படும். கிருஷ்ண பக்தன் வேறு எந்த நபரிடமும் மனிதனானாலும் சரி தேவரானாலும் சரி தஞ்சமடைவதில்லை. கிருஷ்ண உணர்வில் அவன் என்ன செய்கின்றானோ அதுவே அவனது கடமைகளை ஆற்ற போதுமானதாகும். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண உணர்வுல என்ன பண்றானோ அதுதான் அவனோட கடமை. ஏன்னா அவனை வந்து யாரையும் சார்ந்து வாழறதில்லை. அவனுக்கு ஒரு ஆசை விருப்பு ஒண்ணுமே இல்லை. அந்த லெவலுக்கு போனதுனால அவனுக்கு வந்து கடமைன்னு வேற எக்ஸ்ட்ரா ஒண்ணும் பண்ண வேண்டாம். அவன் கிருஷ்ண உணர்வுல என்ன பண்ணிருப்பானோ அதே அவனுக்கு தாராளமா அது போருமானது. எஸ், நெக்ஸ்ட் யாரு பார்க்கலாம். ராஜேஸ்வரி மாதாஜிக்கு அப்புறம் ரமேஷ் பிரபுஜி இருக்கேளா? இருக்க மாதாஜி. படிக்க முடியும். தஸ்மாத் அசக்தः சததம் காரியம் கர்ம சமாசர அசக்தः ஹி ஆசரன் கர்ம பரம் ஆப்னோதி புருஷக. தஸ்மாத் எனவே, அசக்த பற்றின்றி, சததம் எப்போதும், காரியம் கடமையாக, கர்ம செயலை, சமாசர செய்வாயாக, அசக்தக பற்றின்மையோடு, ஹி நிச்சயமாக, ஆசரன் செய்வதால், கர்மா செயல், பரம் பரத்தை, ஆப்னோதி அடைகிறான், புருஷக மனிதன். எனவே மொழிபெயர்ப்பு. எனவே செயலின் பலன்களில் பற்றுதல் கொள்ளாமல் கடமைக்காக செயல்படுவாயாக. பற்றின்றி செயலாற்றுவதால் ஒருவன் பரத்தை அடைகிறான். பொருளுரை. பக்தர்களை பொறுத்தவரை பரம் என்பது பரம புருஷரான முழு முதற் கடவுளை குறிக்கும். அருவவாதிகளை பொறுத்தவரை பரம் என்பது முக்தியை குறிக்கும். எனவே தக்க வழிகாட்டியின் கீழ் பலனில் பற்றற்று கிருஷ்ண உணர்வில் கிருஷ்ணருக்காக செயல்படுபவன் நிச்சயமாக வாழ்வின் உன்னத இலக்கை நோக்கி முன்னேறுகிறான். குருஷேத்திர போர்க்களத்தில் கிருஷ்ணருக்காக
போரிட வேண்டுமென்று அர்ஜுனன் அறிவுறுத்தப்படுகிறான். ஏனெனில் அவன் போரிட வேண்டும் என்பது கிருஷ்ணரின் விருப்பம். நல்லவனாகவும் அகிம்சைவாதிகளாகவும் வாழ நினைப்பது சுய பற்றுதலையே ஆகும். ஆனால் பரமனுக்காக செயல்படுதல் பலனில் பற்றின்றி செயல்படுவதாகும். புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரால் சிபாரிசு செய்யப்படும் உயர் பக்குவ நிலை இதுவே. நியமிக்கப்பட்ட யாகங்கள் உட்பட பல்வேறு வேத சடங்குகள் புலனுகர்ச்சியினால் ஏற்பட்ட பாவங்களை தூய்மைப்படுத்துவதற்காக செய்யப்படுகின்றன. ஆனால் கிருஷ்ண உணர்வின் செயல்கள் நல்ல தீய செயல்களுக்கு அப்பாற்பட்டதாகும். பலனில் எவ்வித பற்றுமில்லாத கிருஷ்ண பக்தன் கிருஷ்ணருக்காக மட்டுமே செயல்படுகிறான். அவன் எல்லா செயல்களிலும் ஈடுபட்டுள்ள போதிலும் முற்றிலும் பற்றற்றவனே. ஹரே கிருஷ்ணா. என்னது அகர்மா? இப்ப நம்ம வந்து அந்த டாபிக் வந்திருக்கோம். அகர்மா லெவல். அவனாக்கா என்னது, என்னெல்லாம் நமக்கு எல்லாம் பண்ணுறதுக்கு சொல்லியிருக்கோம். அந்த இதெல்லாம் என்னது யஜ்யம் யாகம் அதெல்லாம் நம்ம பண்ணதான் வேணும். கிருஷ்ண உணர்வில் பண்ணும்போது என்ன ஆகும், பற்றற்று கிருஷ்ண உணர்வில் அது பண்ணணும். நம்ம அதை வந்து எதிர்நோக்கி என்னது அது அதோட என்ன பலன் வரும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எண்ணின் பண்ணக்கூடாது. We have to do it with full conscious of பகவான் சொல்லியிருக்காரு, அதனால பண்ணலாம். ஏன்னா அந்த வேதத்துல தான் சொல்லியிருக்கு. வேதமே என்னது அந்த பேசிஸ் ஆஃப் பகவான் சொன்னதுதான் வேதங்கள்லாம் மாறி இருக்கு. அதே போல நம்ம இப்ப பார்த்தது என்னது, அர்ஜுனாக்கு வந்து கிருஷ்ணர் தான் சொல்றாரு போரிடு அப்படின்னு. இப்போ பகவானுக்கு வேண்டிதான் அவன் போரிட போறான். இல்லாட்டா அவனுக்கு இந்த சொந்த விருப்பத்துல அவனுக்கு பண்றதுக்கு இஷ்டமே இல்லை. இருந்தாலும் அவன் ஏன் துணிஞ்சு பண்றான், ஏன்னா பகவான் சொல்லிட்டாரு அப்படின்னு. அப்ப நம்மளும் என்னது பகவான் சொல்றதான் நம்ம வந்து கடைபிடிக்கணும். அப்ப நமக்கு எப்படி பகவான் முன்னாடி வந்து நின்றுட்டு சொல்றாரா? இல்லை. ஏன்னா வேதங்கள்ல சொல்லி இருக்கு. அண்ட் இந்த மாதிரி குருமார்கள் நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு அந்த வேதம் எல்லாம் நம்மளாவே படிச்செல்லாம் புரியாது. இப்போ தட் இஸ் மாஸ்டர் மாதிரி யாரும் இருக்காங்க நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு. சரி, அவங்க சொல்றாங்களா, ஓகே, அது போல நம்ம கடைபிடித்து நம்ம பண்ணலாம். அவ ஸ்டெப் பை ஸ்டெப்பா அழகா நம்ம சொல்லி கொடுத்துருப்பா. இப்ப இந்த ஸ்டேஜ்ல இவ்வளவு மாலை ஜபம் பண்ணா போறோம்னா அந்த மாதிரி பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி இது பண்ணுங்க, காலையில வந்து எழுந்துருங்க, அந்த மங்களாரத்தி பாருங்க. அப்புறம் இது நிறைய அப்படி நாட் ஓன்லி திஸ், தேர் ஆர் மெனி அதர் ஸ்டெப்ஸ். இது பேசிக் லெவல் இதே தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம இன்னும் பேசிக் லெவல்ல தான் இருக்கோம். இதெல்லாம் வந்து எந்த ஆக்ஷன் நம்ம வந்து பண்ணினாலும் பற்றற்ற நிலையில் நம்ம பண்ண வேண்டும். இப்ப புருஷோத்தமரான முழுவதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் சிபாரிசு செய்யப்படும் உயர் பக்குவ நிலையே இதுதான். அவர் வந்து இதை ரெக்கமெண்ட் பண்றாரு. எது பண்ணாலும் எனக்கு வேண்டி நீ பண்ணு, உனக்கு ஏதாவது பெனிஃபிட் வருமானு அதை எதிர்பார்க்காம நீ எனக்கு வேண்டி பண்ண அப்படின்னு. இப்ப நியமிக்கப்பட்ட யாகங்கள் உட்பட பல்வேறு வேத சடங்குகள் புலனுகர்ச்சியால் ஏற்பட்ட பாவங்களை தூய்மைப்படுத்துவதற்காக செய்யப்படுகிறது. நம்ம வந்து பாவங்கள் பண்ணிருக்கோம். அதனாலதான் பாவம் பண்ணலன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா பாவம் பண்ணிருக்கிறதுனாலதான் இப்ப இந்த ஜென்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். நம்ம இருந்தாலும் அதுலயே நம்ம வந்து மனுஷ ஜென்மம் எடுத்துருக்கோம். நிறைய பாவங்கள் கம்மியா இருந்திருக்கும், நிறைய புண்ணியம்னு இல்ல, ஒரு நல்ல செயல்கள்ல பண்ணிருப்போம். அதனால ஒரு ஹியூமன் இதாவே வந்திருக்கோம் நம்ம. ஆனா அந்த புலனுணர்ச்சியால் ஏற்பட்ட பாவங்களை அது வந்து தூய்மைப்படுத்துறது. இந்த மாதிரி நம்ம யாகம் யஜ்யம் பண்ணும்போது அது வந்து கிளீன் பண்ணிடும். அப்ப யாகம் யஜ்யம்னா என்னது, திரும்பி இந்த ஃபயர்ல எரிஞ்சோ போடு அந்த மாதிரின்னு தான் இல்லை, அந்த மாதிரியும் கிடையாது. நம்ம நாம ஜபம் பண்றது இஸ் ஆல்சோ மகா பெரிய யஜ்யம் தான். இந்த மாதிரி கிளாஸ் அட்டென்ட் பண்றது 18 days கோர்ஸ்ல நீங்க பண்ணினோம், அதுவும் பெரிய யஜ்யம் தான். 18 days அதே டைம்ல வந்து அட்டென்ட் பண்ணி எல்லாம் பண்ணும்போது என்ன, அதுக்கு ஒரு குவிஸும் எழுதி வி காட் அ சர்டிபிகேட் ஆல்சோ, அதுவும் ஒரு பெரிய யஜ்யம் தான். 18 நாளும் வரணும்னா இட் இஸ் ஒரு டிஃபிகல்ட் டாஸ்க் தான். அந்த மாதிரி டைம்ல வந்து பண்ணி எல்லாம் அது இப்போ நம்ம லெவல் 2லயும் வந்திருக்கோம். அப்ப இதெல்லாம் பண்ணும்போது ஒரு பெரிய யஜ்யம் தான். அப்ப ஆனா என்னது, எல்லாம் நம்ம பகவானுக்கு வேண்டி பண்றோம். நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி பகவான் கொடுத்திருக்காரு, வேற யாருக்கும் கொடுக்காம நமக்கு ஏன் கொடுத்திருக்காரு. அந்த மாதிரி கொஸ்டின் அவர்செல்ஸ். ஏன் போன வருஷம் எல்லாம் இது வரல, இப்பதானே இதெல்லாம் வந்திருக்கு, நம்ம கண்ணுக்கு இதுதானே தெரியுது அப்படின்னாக்கா, யாருக்கும் கிடைக்காத நமக்கு வந்திருக்குன்னா இதெல்லாம் பகவான் வச்ச நிமித்தம். நம்மளை வச்சு ஏதோ காரியம் சாதிக்க பாக்குறார் பகவான், நமக்கு இது வழிகாட்டியிருக்க. இப்ப நம்ம வந்து இருந்து நடத்தணும். அவன் எல்லா செயல்களில் ஈடுபட்டுள்ள போதிலும் முற்றிலும் பற்றற்றவனாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி நம்ம வந்து அந்த மாதிரி இருந்தாதான் நம்ம ஞானியா கருதப்படுவோம். பிரபுஜி இதுவும் ஒண்ணு கூட படிக்கிறாளா? குட்டியா இருக்கா பாக்குறேன். படிங்க, இதுவும் படிச்சுக்கணும். இப்ப கொடுத்துருக்கேன். கர்மணா ஏவ ஹி சம்சித்திம் ஆஸ்திதாக ஜனக ஆதயக லோக சங்கிரகம் ஏவ அபி சம்பஷ்யன் கர்த்தும் அர்ஹசி. கர்மனா செயலால், ஏவ கூட, ஹி நிச்சயமாக, சம்சித்திம் பக்குவத்தில், ஆஸ்திதாக
நிலை பெற்றனர். ஜனக ஆதயக ஜனகரை போன்ற மன்னர்கள், லோக சங்கிரகம் பொதுமக்கள், ஏவ அபி மேலும், சம்பஸ்யன் கருதி, கர்த்தும் செயல்பட, அர்ஹசி வேண்டியபவன் நீ. மொழிபெயர்ப்பு: ஜனகரை போன்ற மன்னர்களும் நியமிக்கப்பட்ட கடமைகளை செய்ததன் மூலமாகவே பக்குவமடைந்தனர். எனவே பொதுமக்களுக்கு அறிவூட்டுவதற்காகவாவது நீ உன்னுடைய கடமையை செய்தாக வேண்டும். பொருளுரை: ஜனகரை போன்ற மன்னர்கள் தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள். எனவே வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை செயலாற்ற வேண்டிய தேவை அவர்களுக்கு இல்லை. இருப்பினும் பொதுமக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கும் பொருட்டு அவர்களும் தங்களது கடமைகளை செய்தனர். ஜனகர் சீதையின் தந்தையும் பகவான் ஸ்ரீ ராமரின் மாமனாரும் ஆவார். பகவானின் பெரும் பக்தர் என்பதால் அவர் திவ்யமான நிலையில் வீற்றிருந்தார். ஆனால் மிதிலையின் இந்தியாவின் பீகார் மாநிலத்தின் ஓர் உட்பிரிவு மன்னராக இருந்ததால் விதிக்கப்பட்ட கடமைகளை செயலாற்றுவது எப்படி என்பதை தனது குடிமக்களுக்கு கற்றுத்தர வேண்டி இருந்தது. பகவான் கிருஷ்ணருக்கும் அவரது நித்திய நண்பனான அர்ஜுனனுக்கும் குருஷேத்திர போரில் போரிடுவதற்கான எந்த ஒரு தேவையும் இல்லை. இருப்பினும் நல்ல பேச்சு வார்த்தைகள் தோல்வியுறும் போது போர் அவசியமானது என்பதை மக்களுக்கு கற்பிப்பதற்காக அவர்கள் போரிட்டனர். குருஷேத்திர யுத்தத்திற்கு முன் போரை தவிப்பதற்கான எல்லாவித முயற்சிகளும் பரமபுருஷ பகவானாலும் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் எதிர்த்தரப்பினர் போரிடுவதில் உறுதியுடன் இருந்தனர். எனவே இது போன்ற நேர்மையான காரணத்திற்காக போரிடுவது அவசியமானதாகும். கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றவனுக்கு உலகில் எவ்வித விருப்பமும் இல்லாத போதும் பொதுமக்கள் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு செயலாற்ற வேண்டும் என்பதை அறிவுறுத்தும் நோக்கத்தோடு அவன் தொடர்ந்து செயலாற்றுகிறான். கிருஷ்ண உணர்வில் அனுபவம் பெற்றவர்கள் மக்கள் தங்களை பின்பற்றும் விதத்தில் செயலாற்ற முடியும். இதை பின்வரும் பதம் விளக்குகிறது. கிருஷ்ணா, இதுல இருந்து ஜனகர் எப்பவுமே ஜனகர் மகாராஜாவை ஒரு பெரிய ஞானி. அவர் ரொம்ப செட் அன் எக்ஸாம்பிள். அவர் தனக்கு வேண்டி இல்லைனாலும் அவர் ராஜாவா இருக்கிறதால அந்த பிரஜைக்கு வேண்டி அவர் எல்லாம் ரொம்ப அவர் எந்த பண்ணாலும் பிரஜைக்கு வேண்டி பண்ணுவார். அந்த காலத்துல அப்படிதான் இருந்தார். நிறைய எக்ஸாம்பிள் பார்க்கலாம், நிறைய ஸ்டோரிஸ். அம்பரீஷோட ஒரு ஸ்டோரி இருக்கு, அதுலயும் அப்படிதான். அவரும் அப்படிதான், ரொம்ப தெய்வீகம் அவெல்லாம். சோ அந்த மாதிரி இந்த ராஜாக்கள்லாம் அந்த மாதிரி ரொம்ப தெய்வீக இதுல இருந்தாங்க. சோ ஆனா பொதுமக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நீ பண்ணு. அர்ஜுனாக்கு என்ன சொல்ற, நீ போரிடு. என்னன்னாக்கா பீப்புள் வில் ஃபாலோ யூ. நினைச்சுட்டு எல்லாரும் பீப்புள் ஃபாலோ பண்ணனா நீ ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். அப்ப ஜனகர் எப்படி, சீதையின் தந்தை எப்படி, எல்லாம் பகவான் என்னது பிரஜைகளுக்கு வேண்டி கற்றுத்தர விதிக்கப்பட்ட கடமைகளை செயலாற்றுவது எப்படி என்பதை தனது குடிமக்களுக்கு கற்றுத்தர வேண்டி இருந்தது. ஏன்னா இப்ப போர் புரியணும்னாக்கா அவளுக்குள்ள எடுத்து சொல்லி ஏன் போர் புரியறோம். இப்ப இந்த இதுலயும் மகாபாரதத்துல என்ன ஆயிடுத்து, அவளுக்கு சண்டை போட வேண்டாம் தான் இருந்தது. இருப்பினும் நல்ல பேச்சுவார்த்தைகள் ஓகே. அவர்கள் போரிட்டனர். அப்படி அவசியமே இருக்கல, போர் புரியறதுக்கு அவசியம் இருக்கல. இருந்தாலும் அவர் போரிட்டார். ஏன், எதிர்த்தரப்பு அணில இருந்து அவ மசியறதுக்கு ரெடியாவே இல்லையே. அவளுக்கு ஃபைட்டிங் பண்ணதான் வேணும், பேட்டில் புரியதான் வேணும். அப்ப வேற வழி இல்ல, நம்ம பண்ணிதான் ஆனோம். அந்த ஒரு நிர்பந்தத்துல நம்ம போர் புரிஞ்சாங்க. இல்லாட்ட சொந்த விருப்பு வெறுப்புல அவங்களெல்லாம் வீழ்த்தணும் அந்த இதுல பண்ணல. குருக்ஷேத்திர யுத்தத்திற்கு முன் போரை தவிர்ப்பதற்கான எல்லாவித முயற்சிகளும் பரமபுருஷ பகவானாலும் அவரும் போய் சொல்லி பார்த்தார் சமரசம் பண்றதுக்கு. ஆனா அவங்க எதிர்த்தரப்பினர் போராடுவதில் உறுதியாக இருந்தார். அதனால்தான் இந்த காரணத்துக்காக போரிடுவது அவசியமாயிடுச்சு. ஆனா பகவான் என்ன சொல்றார், கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றவனுக்கு உலகில் எவ்வித விருப்பமும் இருக்காது, வெறுப்பும் இருக்காது. அப்ப அவன் டியூட்டி எனக்கு பண்ணும், அது மாதிரி பண்ணிடும். அப்ப பொதுமக்கள் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு செயலாற்ற வேண்டும் என்பதை அறிவுறுத்தும் நோக்கத்தோடு அவன் தொடர்ந்து செயலாற்றுகிறான். இப்ப கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்கன்னா அனுபவம் பெற்றவர்கள் மக்கள் தங்களை பின்பற்றும் விதத்தில் செயலாற்ற முடியும். இப்ப கிருஷ்ண உணர்வுல இருக்கிறா எப்படின்னாக்கா அவ பண்றது எல்லாமே பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு தான் அவ பண்ணுவா. சோ தே வில் செட் அன் எக்ஸாம்பிள். அவன் மாத்திரம் பண்ணலான்னு அவன் கிருஷ்ண உணர்வுல பண்றான். சோ அவன் என்ன பண்ணாலும் கரெக்டா தான் இருக்கும். அப்ப அதே வேற இது என்னது இந்த ஸ்லோகத்துல எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கு. நெக்ஸ்ட் யாரு, ரமேஷ் குமார்.
आसरति श्रेष्ठस्तत्तत् एव दरो जनः स यत् प्रमाणं कुरुते லோகஸ்தத் அனுவர்த்ததே. யத் யத் எதையெல்லாம் ஆசரதி செய்கிறானோ சிரேஷ்ட மரியாதைக்குரிய தலைவர் தத் அதையே தத் அதை மட்டுமே ஏவ நிச்சயமாக இதர பொது ஜன மக்கள் ச அவன் யத் எதனை பிரமாணம் உதாரணமாக குருதே செய்கிறானோ லோக உலகம் முழுவதும் தத் அதையே அணுவர்த்ததே பின்பற்றுகிறது. பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கிறானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் ஓமை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகின்றது. பொருளுரை: தன்னுடைய சுய நடத்தையின் மூலம் மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தலைவன் பொதுமக்களுக்கு எப்போதும் தேவை. புகைப்பிடிக்கக்கூடிய தலைவன் புகைப்பிடிக்க கூடாது என்று மக்களிடம் கற்பிக்க இயலாது. கல்வி கற்பிக்க தொடங்கும் முன்னரே ஆசிரியரின் நடத்தை முறையானதாக இருக்க வேண்டும் என்று பகவான் சைத்தன்யர் கூறியுள்ளார். அவ்வாறு கற்பிப்பவரே ஆச்சாரியர், அதாவது உன்னதமான ஆசிரியர் என்று அழைக்கப்படுகிறார். எனவே பொதுமக்களுக்கு கல்வி கற்பிக்கும் ஆசிரியர் சாஸ்திரங்களின் கொள்கைகளை கடைபிடித்தாக வேண்டும். உண்மையான வேத நூல்களின் கொள்கைகளுக்கு எதிரான விதிகளை ஆசிரியரால் உருவாக்க முடியாது. மனு சம்ஹிதியை போன்ற வேத நூல்கள் மனித சமுதாயத்தினரால் பின்பற்றப்பட வேண்டிய தரமான புத்தகங்களாக கருதப்படுகின்றன. எனவே ஒரு தலைவனின் போதனைகள் அத்தகைய தரமான சாஸ்திரங்களின் கொள்கைகளை அடிப்படையாக வைத்தே அமைய வேண்டும். தன்னை முன்னேற்றிக் கொள்ள விரும்புபவன் பெரும் ஆசிரியர்களால் பயிற்சி செய்யப்பட்டபடி முறையான விதிகளை கடைபிடித்தாக வேண்டும். பெரும் பக்தர்களது அடிச்சுவடுகளை பின்பற்றி செயலாற்றுவதே ஆன்மீக உணர்வு பாதையில் முன்னேறுவதற்கான வழி என்பதை ஸ்ரீமத் பாகவதமும் உறுதி செய்கின்றது. மன்னர், நாட்டின் தலைவர், தந்தை, பள்ளி ஆசிரியர் ஆகியோர் அனைவரும் இயற்கையாகவே கபடமற்ற பொதுமக்களுக்கு தலைவர்களாக கருதப்படுகிறார்கள். தங்களை சார்ந்திருப்போரை கரையேற்றும் பொறுப்பு இத்தகைய இயற்கையான தலைவர்களுக்கு உண்டு. எனவே சிறப்பான இந்நூல்களில் வழங்கப்பட்டுள்ள நீதி மற்றும் ஆன்மீக நியமங்களை இது போன்றோர் நன்றாக உணர்ந்திருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்ஸ். இதுல என்னன்னா யத் ஆச்சரதி சிரேஷ்ட அப்படின்னா எங்கெல்லாம் பெரிய மனிதன் என்னெல்லாம் செய்கிறானோ அதேதான் பொதுமக்களும் பின்பற்றுவார்கள். அது வீட்லயா இருக்கட்டும் நாட்டிலயா இருக்கட்டும். வீட்டுல வந்து ஒரு அப்பாவா இருக்கா ஒரு அம்மாவா இருக்கா, அவங்க வந்து காலையில சீக்கிரம் எழுந்துக்கிறது இல்லைன்னு அந்த பசங்களை மாத்திரம் சீக்கிரம் எழுந்துரு அந்த குழந்தைகள் எழுந்துக்காது. நம்ம வி ஷுட் செட் அன் எக்ஸாம்பிள். அம்மாவை பார்த்துதான் படிக்கணும். அந்த குழந்தைகளுக்கு எப்பவுமே ஒரு கூட பிரதர் சிஸ்டர், பெரிய பிரதர் சிஸ்டர் இருந்ததுன்னா கூட அந்த சின்ன குழந்தைகள் வந்து அவளை பார்த்துதான் கத்துக்கும். அவளுக்கு எடுத்து சொல்லி இது பண்ணு அது பண்ணி சொல்லவே வேண்டாம், பார்த்து கத்துக்கும் அந்த குழந்தைகள். அதே போல எல்லாருமே அப்படிதான். அது நாட்டிலே அப்படிதான். நம்ம ஒரு லீடரை செலக்ட் பண்றோம், அந்த லீடர் எப்படி நடத்துறாரோ எதெல்லாம் செய்யணும்னு சொல்றோம், அதை நம்ம வந்து பிடிச்சோ பிடிக்கல பண்ணணும். ஆனா அதனாலதான் செலக்ட் பண்ணும்போது கரெக்டா நம்ம லீடரை செலக்ட் பண்ணோம்னா எல்லாம் உலகமே நல்லா க்ஷேமமா இருக்கும், நம்ம நாடு நன்னா இருக்கும். அப்ப அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. அது இதான் ஒரு தலைவர் வந்து புகைப்பிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவனே புகை பிடிச்சிருந்தானுக்கா ஃபாலோ பண்ணுவாளா? இல்ல. நீ செய்வதை நாங்கள் செய்வோம், நீங்க சொல்வதை கேட்க மாட்டோம், அந்த மாதிரி எல்லாம் இது வரும் சொல்லுவா. அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? we should always set an example. அப்ப நம்ம லீடரானாக்கா நம்ம லீடர்னு பட்டம் கட்டிக்க வேண்டாம். ஆனா வீட்டுல நம்ம ஒரு ஆளா இருக்கோம், வீட்லயே இருக்கட்டும் இல்ல நமக்கு ஆபீஸ்ல எங்க வேலைக்கு போறதா இருக்கட்டும், we should always be ஒரு டிஃப்ரெண்டா. நம்ம வந்து அவன்கிட்ட ஒரு வேலை கொடுத்தா நல்லா ஸ்பிக் அண்ட் ஸ்பேனா பண்ணி கொடுப்பானே, அப்ப எல்லாரும் வந்து அந்த ஒரு ஆள் வந்தேன்னா அவன் நல்லா இதா பண்ணுவான், நல்ல வேலை பண்ணுவான், அந்த மாதிரி ஒரு பேரு ஏன் வாட் எவர் நம்ம என்ன ஒரு கிளாரிட்டி வச்சிருக்கோமோ அந்த மாதிரி. சோ அவ்வாறு அப்ப ஆசிரியர்ல இப்ப நான் வந்து இப்ப உங்ககிட்ட சொல்றேன், காலையில எழுந்திருங்க, மங்களார்த்தி எல்லாம் பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இந்த படிப்படியா நம்ம முன்னேறணும். ஆனா நான் நீங்க பாக்குறீங்க மாதாஜியோட பேரே காணுமே, மாதாஜி இப்ப எல்லாரும் எழுந்துருங்கிறா, மாதாஜில எங்கிட்ட வந்து கேக்குறீங்க என்ன மாதாஜி நீங்க வரல? நான்லாம் 6 மணிக்கு மேலதான் எனக்கு கண்மொழிப்பு வரும். நான் எங்களுக்கு வேண்டி இல்ல உங்களுக்கு சொல்றேன். அப்படின்னா நீங்க யாராவது ஃபாலோ பண்ணுவீங்களா? மாட்டீங்க. நான் 18 days கோர்ஸ், இப்ப என்னோட பர்சனல் இது பார்த்தா 18 days கோர்ஸே எனக்கு இந்த ஆர்வம் வந்து கொடுத்து நிறைய ஜபம் ஒரு நாளைக்கு 108 மாலையே பண்ணுவேன். அப்பதான் இந்த level 2 level 3 எல்லாம் கிடையாது. அப்ப எனக்கு பொழுதுபோக்கே மாலை ஜபம் தான். என்ன பண்றது தெரியாது. சரி, அது ரொம்ப ருச்சி கண்டுபிடித்து எல்லாம் கிட்டங்கன்னா வேலையை முடிச்சு மாலையை வச்சுட்டு பண்ண ஆரம்பிச்சிருவேன். அப்போ எனக்கு ஈவினிங் ஒரு 7 மணி 8 மணிக்குள்ள 108 முடிஞ்சிடும். ஆனா எப்படி ஆரம்பிச்சுன்னா ஏகாதசியில தான் ஆரம்பிச்சேன். ஒரு ஏகாதசி ஃபர்ஸ்ட் அந்த 18 days கோர்ஸ் முன்னாடி ஏகாதசி வந்தோடனே பண்ணலாமே, ஏன் வந்து நான் 30-40 பண்றது. அப்போ எனக்கு ஸ்டார்டிங்கே 30-40 தான். ஓகே, நான் எல்லாம் 1-2 எல்லாம் நான் ஸ்டார்டே பண்ணல. ஏன்னா எனக்கு ஒண்ணு பண்ணாலும் எனக்கு இன்னும் பண்ணணும், இன்னும் எப்பவுமே அந்த ஒரு சேலஞ்சிங் மென்டாலிட்டி எனக்கு உண்டு எப்பவுமே. அது வந்து எனக்கு ஒரு சொந்த குணமே தான். அப்ப அந்த மாதிரி பண்ணும்போது ஏன் 40 பண்ண 54, ஏன்னா 108ஓட ஹாஃப் 54 பண்ணலாமே அப்படின்னு.
ஓ 54 பண்ணா ஏன் 64 பண்ணக்கூடாது? அப்புறம் ஏன் 75, அப்புறம் 80 வரைக்கும் பண்ணியாச்சுன்னா 96 பண்ணலாம். ஓ 96 பண்ணா 108 பண்ணலாம். இப்படிதான் என்ன மோட்டிவேட் பண்ணி 108 ஈஸியா பண்ணிட்டு இருந்தேன் நான். அப்புறம் லெவல் 2 ஆரம்பிச்சு அப்புறம் எல்லாம் டீச்சர் எல்லாம் போட்டப்பறம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டு இப்போ 16 ரவுண்ட் மினிமம் சொல்றாங்க. அதை விட கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணேன்னு யாருக்கோ வேண்டிட்டு இருப்பேன். எல்லாம் நிறைய டிவோட்டிஸா எழுதுவா, மாதாஜி எனக்கு அது சரியில்லை, இல்ல வீட்டுல யாருக்கோ உடம்பு முடியும், ஏதாவது சொல்லுவா. டோன்ட் வரி, ஐம் ப்ரேயிங். ஒரு மாலை அவங்களுக்கு வேண்டி பண்றீங்கன்னா முதல்ல அதெல்லாம் முடிச்சுடுவேன். முதல்ல அந்த மாலையெல்லாம் முடிச்சுட்டு யாருக்கெல்லாம் வேண்டி சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு வாக்கு சொல்லியிருக்கேன்னா அது பண்ணும். அப்ப அதை முடிச்சுட்டு அப்புறம் என்னோட 16 ரவுண்ட் ஆரம்பிச்சுவேன். அப்ப காலையில எழுந்துக்கும் போது என்ன அதுவும் முடியும் நமக்கு. அப்ப நான் வந்து காலையில எழுந்துட்டு அந்த மங்கள ஆர்த்தி எல்லாம் சொல்றேன்னாக்கா ஐ எம் செட்டிங் அன் எக்ஸாம்பிள். அப்ப நானே பண்ணலன்னா ஒரு கன்விக்ஷனோட நான் சொல்ல முடியாது. நீங்க பண்ணுங்கன்னு நான் எப்படி சொல்ல முடியும் இல்லையா? அப்ப நான் தினமும் எழுந்துக்கிறேன். இப்ப அதான் சாஸ்வதா மாதாஜி, சாஸ்வதாங்கன்னு நிறைய ஸ்டூடெண்ட் பாக்குறேன்னா இப்போ ஒரே கன்ஃபியூஷன். சாஸ்வதா தான் பேரு கன்ஃபியூஷன். அந்த மாதாஜி இது தினமுமே இப்ப பாக்குறேன். நான் 2-3 நாளா பார்த்தேன். நான் கண்டினியூஸா பாக்கல. என் கண்ணுல படுறது வேற யாரு இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஜானி மாதாஜி இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. யாரு இல்ல இந்த கிளாஸ்ல இல்ல, வேற யாரோ இந்த கிளாஸ்ல பார்த்தேன். அந்த மாதிரி எல்லாம் வருவாங்க. பண்ணினா நமக்கு நல்லது. ஆனா சொல்ற டியூட்டி என்னோட டியூட்டின்னு சொல்லிட்டு நான் பண்ணலைன்னா தெர் இஸ் நோ யூஸ். அப்ப ஆசிரியரா இருக்கட்டும், வேற என்ன வீட்டுல அம்மா அப்பாவா இருக்கட்டும், வேற என்ன சாஸ்திர கொள்கைகளை கடைபிடிக்க வேண்டும். அவெல்லாம் இப்ப சாஸ்திர இதுலயும் பார்த்தீங்கன்னாக்கா அதெல்லாம் அவ கடைபிடித்தாதான் அவ யாருக்கு சொல்றாங்களோ அவங்களும் வந்து அதெல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்புறம் மனு சம்ஹிதையில இது போல வேத நூல்கள் மனித சமுதாயத்தினரால் பின்பற்ற வேண்டிய தரமான புத்தகங்களாக கருதப்படுகிறது. அந்த மனு சம்ஹிதையில நிறைய எல்லாமே கொடுத்துருக்கு. ஸோ அக்கார்டிங்லி நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு போனோம். அது எல்லாம் படிச்சு எங்களுக்கு சொந்த புத்தியால எல்லாம் அது புரிஞ்சுக்க முடியலன்னு இந்த மாதிரி ஒரு இதுல ஜாயின் பண்ணிட்டோம்னா இது இவா சொல்லிடுவா. குரு நமக்குன்னு ஒரு குரு ஏற்றுடுவோம். அந்த குரு சொல்லுவா இது பண்ணுங்க, அது பண்ணிட்டு இந்த மாலை பண்ணணும், இதெல்லாம் அவ தான் சொல்லி கொடுப்பா. இஸ்கான்ல அவ சொன்னதுதான் நம்ம ஃபாலோ பண்ணோம். வெங்காயம் பூண்டு சாப்பிடாதீங்கன்னா ஏன் அதுதான் மெடிசன் ஆச்சேன்லாம் வாதாடுவான். அந்த உடனே அடுத்து அந்த குருஜி சொன்ன ஓஹோ அப்படின்னாக்கா அப்போ பூண்டும் வெங்காயம் சாப்பிடுவா கோல்டு காஃபு அவனுக்கு ஃபீவர் ஒண்ணுமே வருது இல்லையா, அவன் ஹாஸ்பிட்டல் பக்கமே போகலையானாக்கா இல்ல அவனும் போறான். அப்ப என்ன வித்தியாசம்? அது மருந்து சொல்றோம், அந்த மருந்து மாதிரி இருக்கு, நல்ல எஃபெக்டிவ்னாக்கா அப்ப அவனுக்கு ஒண்ணுமே வரக்கூடாதே அப்படின்னு. அப்ப அதுக்கு மேல ஆர்குமெண்டே இல்லை. தட் மீன்ஸ் என்னது இருக்கு, மெடிசினல் எஃபெக்ட் இருக்கும். ஆனா அது சாப்பிட்டாதான் அது வந்து நமக்கு ரொம்ப சுத்தமாகவுமா இல்லை. ஆனா அது சாப்பிட்டா கண்டிப்பா அது வந்து தமோ குணத்தை கொண்டு போய் தள்ளுனாங்க. அப்புறம் இந்த ஜபகிரீபம்னா கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ், அது கடவுடான உள்ள இதுல பாதை அது. அதனால அது எது சொல்லியிருப்பாங்களோ அது வந்து நம்ம வந்து கடைபிடித்து போனோம்னாக்கா நம்ம வந்து முன்னேறதுக்கு நல்ல எல்லா சான்ஸ் இருக்கு. எனவே ஒரு தலைவனின் போதனைகள் அத்தகைய தரமான சாஸ்திரங்களின் கொள்கைகளை அடிப்படையாக வைத்தே அமைய வேண்டும். அப்ப அந்த நம்ம வந்து இப்ப ஃபாலோ பண்றோம்னா இஸ்கான்ல வந்து அவ குருஜி பிரபுஜி எல்லாம் இருக்காங்க. அவங்க சொல்ற இதுலதான் நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அந்த பேசிஸ்ல தான் அந்த வேதங்கள் என்ன சொல்லிருக்கோம் அந்த இதுலதான் அவ சொல்றாங்க. அப்ப நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். அப்புறம் பெரும் பக்தர்கள் அடிச்சுடைகளை பின்பற்ற செயலாற்றுவதே ஆன்மீக உணர்வின் பாதையில் முன்னேறுவதற்காக என்டையர் இது பார்த்தீங்கன்னாக்கா மெயினா இதுதான் பண்ணுவாங்க. வந்து குருன்னு யாரோ சொல்லியிருக்காங்கனாக்கா அது நம்ம வந்து அதே போல மன்னர் நாட்டுல மன்னர் இருக்காருன்னா அவர் எடுத்துக்காட்டா எல்லாம் பண்ண சொல்றாருனாக்கா அது ஃபாலோ பண்ணிதான் வேண்டாம் மாட்டேன்லாம் சொல்லியிருந்தேன்னாக்கா அப்புறம் there is a discomfort எல்லாம் ப்ராப்ளம் ஆயிடும். ஓகே. அதே போல தந்தை, பள்ளி ஆசிரியர் ஆகியோர் அனைவரும் இயற்கையாகவே கபடமற்ற பொதுமக்களுக்கு தலைவர்களாக கருதப்படுகிறார்கள். இன் ஜெனரல் இவதெல்லாம் பயஸ் ஆக்டிவிட்டிஸ். ஒரு லீடரா இருக்கிறதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அவளோட ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன்னா அவங்க ஒண்ணு சொல்றாங்கன்னா அது போல அவங்களே பண்ணி காட்டணும். இல்லாட்டா எல்லாரும் சொல்லி காட்டுவா, நீங்க எங்க கிட்ட சொன்னல ஆனா நீங்க அப்படி இல்லையே அப்படிம்பாங்க. தங்களை சார்ந்திருப்போரை கரையேற்றும் பொறுப்பு இத்தகைய இயற்கையான தன் தலைவர்களுக்கு உண்டு. எனவே சிறப்பான நூல்களில் வழங்கப்பட்டுள்ள நீதி மற்றும் ஆன்மீக நியமங்களை இது போன்றோர் நன்றாக உணர்ந்திருக்க வேண்டும். அப்புறம் யாரு நெக்ஸ்ட்? சாஸ்வதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாமே பார்த்தாஸ்தி கர்த்தவ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன நானவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்தயேவச்ச கர்மணி. நான் ஏதுமில்லை, மே எனது, பார்த்த பிருதாவின் மகனே, அஸ்தி இருக்கிறது, கர்த்தவ்யம் விதிக்கப்பட்ட கடமை, த்ரிஷு 3, லோகேஷு உலகங்களிலும், கிஞ்சன எதுவும், ந இல்லை, அனவாப்தம் தேவையானது, அவாப்தவ்யம் அடைய வேண்டியது, வர்த்த ஈடுபட்டுள்ளேன், ஏவ நிச்சயமாக, ச மேலும், கர்மணி விதிக்கப்பட்ட கடமையில்,
பிதாவின் மகனே, உலகங்களிலும் நான் செய்ய வேண்டிய கடமை ஏதுமில்லை. எனக்கு தேவையோ நான் அடைய வேண்டியதோ ஏதுமில்லை. இருந்தும் நான் விதிக்கப்பட்ட கடமைகளில் ஈடுபட்டுள்ளேன். பொருளுரை. வேத நூல்களில் புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் பின்வருமாறு வர்ணிக்கப்படுகின்றார். தம் ஈஸ்வரானாம் பரமம் மகேஸ்வரம், தம் தேவதானாம் பரமம் ச தைவதம், பதினாம் பரமம் பரஸ்தாத், விதாம தேவம் புவனேஷம் ஈட்டியம். ந தஸ்ய காரியம் கரணம் ச வித்யதே, ந தத் சமஷ் சாப்யதி கஷ் ச திருஷ்யதே, பராஸ்ய சக்திர் விவிதைவ ஸ்ரூயதே, ஸ்வாபாவிகி ஞான பலக்ரியா ச. முழுமுதற் கடவுளே ஆள்பவரை எல்லாம் ஆள்பவரும் பற்பர உலக நாயகர்களுக்கெல்லாம் தலை சிறந்த நாயகரும் ஆவார். அனைவரும் அவரது கட்டுப்பாட்டில் உள்ளனர். எல்லா ஜீவன்களும் முழுமுதற் கடவுளிடமிருந்து ஒரு குறிப்பிட்ட சக்தியை பெற்றுள்ளனர். அவர்கள் யாருமே பரமபுருஷர்கள் அல்ல. இயக்குனருக்கெல்லாம் இயக்குனராக அவர் எல்லா தேவர்களாலும் வணங்கப்படுகிறார். எனவே பௌதீக தலைவர்கள், கட்டுப்படுத்தப்பட்டவர்கள் என எல்லாரையும் விட அவர் திவ்யமானவர், அனைவராலும் வழிபடப்படுபவர். அவரை விட உயர்ந்தவர் எவரும் இல்லை. அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணமாவார். பகவானின் ரூபம் சாதாரண ஜீவராசிகளை போன்றதல்ல. அவரது ஆத்மாவுக்கும் உடலுக்கும் எவ்வித வேறுபாடும் இல்லை. அவர் பூரணமானவர். அவரது புலன்கள் அனைத்தும் திவ்யமானவை. அவரது எந்த புலனும் பிற புலன்களது செயல்களை சிறப்பாக செய்யக்கூடியவை. அவரது திறன்கள் எண்ணற்றவை. அவரது அரிய செயல்கள் இயற்கையாக நடைபெறுகின்றன. ஸ்வேதாஸ்வரத உபனிஷத் 6.7.8. எல்லா ஐஸ்வர்யங்களும் பரமபுருஷ பகவானிடம் பூரணமாக இருப்பதால், அவை பூரண உண்மை நிலையில் இருப்பதாலும் அவருக்கென்று செய்ய வேண்டிய கடமை ஏதுமில்லை. செயலினால் பலனை அடைய வேண்டியவனுக்கே செய்ய வேண்டிய கடமைகள் உண்டு. ஆனால் உலகிலும் அடைய வேண்டியது எதுவும் இல்லாதவருக்கு எந்த கடமையும் இல்லை. இருந்தும் கூட சத்திரியர்களின் தலைவர் என்ற முறையில் பகவான் கிருஷ்ணர் குருக்ஷேத்திர போர்க்களத்தில் ஈடுபடுகிறார். ஏனெனில் துயரத்தில் இருப்போருக்கு பாதுகாப்பு கொடுப்பது சத்திரியனின் கடமையாகும். பகவான் சாஸ்திரங்களின் நியமங்களுக்கு மேம்பட்டவர் என்ற போதிலும் சாஸ்திரங்களை மீறும்படியான செயல்கள் எதையும் அவர் செய்வதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. இல்ல எல்லாமே இம்பார்ட்டன் தான். இதுல என்ன கொடுத்துருக்கா, மெயினா இம்பார்ட்டன்டாக்கா இதெல்லாம் பகவான் விதிச்சிருக்கார். நமக்கு வந்து இதெல்லாம் பண்ணணும் அப்படி இப்படின்னு எல்லாம். ஆனா அவருக்கு ஃபாலோ பண்ணணும்னு அவருக்கு அவசியம் இல்லை. ஏன்னா அவர் இதெல்லாம் நமக்கு தான் இதெல்லாம் விதிமுறை என்னத்துக்கு கொடுத்துருக்கா. இதெல்லாம் பண்ணினா உங்க பாவம் புண்ணியத்தேர்ந்து விடுபட்டு நீங்க வந்து ஆன்மீகத்துல முன்னேறி கிருஷ்ண உலகம் போகணும். அவர் தான் அங்க ஆல்ரெடி இருக்காரு. அவருக்கு இதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நமக்கு வேண்டி இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது வந்து ஸ்வேதேஸ்வரா உபனிஷத்லயும் ரெஃபரன்ஸும் டெஃபினட்டா கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து இது எங்க கொடுத்துருக்கு எல்லாம் அந்த கொஸ்டின் கேட்கறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது எங்க கொடுத்துருக்கு பார்க்கலாம் அப்படின்னா ஆல்ரெடி கொடுத்துருக்கு. ஸ்வேதேஸ்வரா உபநிஷத்லயும் கொடுத்துருக்கு இந்த மாதிரி. அப்புறம் வந்து பகவானுக்கு ஒரு கடமை வந்து பலனை செயலினால் பலனை அடைய வேண்டியவனுக்கே செய்ய வேண்டிய கடமைகள் உண்டு. நமக்குதான். ஏன்னா நமக்கு என்ன இங்க பர உலகத்தை நமக்கு அடையாளமே நம்ம இங்க. ஆனா நம்மகிட்டயும் என்ன இருக்கு, அந்த பகவான் எல்லா ஐஸ்வர்யங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ஐஸ்வர்யம் நம்மகிட்டயும் இருக்கு. ஃபுல்லா இருக்காது. ஏன்னா we are all part and parcel of the Lord. நம்ம அங்கிருந்தா வந்திருக்கோம். அவரோட ஒரு அம்சமும் நம்ம கிட்ட இருக்கும். அவருக்கு ஒரு பெரிய அழகு இருக்குன்னா நம்ம அதுல குட்டி அழகு நம்ம இருக்கிறோம். அவர்கிட்ட அவ்வளவு செல்வம் இருக்குன்னாக்கா அதுல ஒரு குட்டி செல்வம் நம்ம கிட்டே இருக்கும். அந்த மாதிரி அவரோட ஆப்புலன்ஸ் எல்லாம் நம்ம கிட்டே இருக்கு. ஆனாலும் நம்ம வந்து இங்கேயே இந்த உலகத்தை இருந்து நம்ம கஷ்டப்பட்டு இங்கே இருக்கோம். நமக்கு இங்கே விடுபட்டு போனோம். அப்ப அவர் சொல்ற அந்த வழிமுறையை நம்ம ஃபாலோ பண்ணிதான் ஆகணும். கிருஷ்ணருக்கு அது அவசியம் இல்லை. நமக்கு தான் அந்த ரூல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. அது அவருக்கு இப்ப அது எக்ஸாம்பிள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஜெயிலர் வந்து அவரும் ஜெயிலுக்கு போறார். அங்க இருக்கிற வார்டனும் ஜெயில போறார். அந்த இன்மேட்ஸ் யாரு வந்து தப்பு பண்ணிருக்காங்க அவனும் ஜெயில இருக்கான். ஆனா 3 பேர் ஸ்தானமும் சேமா இல்ல. அங்கே வேலை பண்றவங்களுக்கு அவரு வேற அவன் எங்க இருக்கான்னா நான் ஜெயில இருக்கேன். ஐயோ ஜெயில அப்படின்னு ஒரு பயம் வரும். இல்ல ஜெயிலுக்குள்ள இல்ல, ஜெயிலுக்கு வெளியில அந்த ஒரு ஏதோ வேலை பண்ணிட்டு இருக்கேன். ஓ அப்படியானு. அப்புறம் அந்த இன்ஸ்பெக்ஷன் மாதிரி வராங்க. எங்க போறீங்கன்னா ஜெயிலுக்கு போறேன். ஆஹா அப்படின்னு பயம் இருக்கும். இல்ல நான் வந்து ஜெயில் உள்ள போல. ஜெயிலுக்குள்ளன்னா என்ன அர்த்தம், அது இதுக்குள்ள அந்த செல்லுக்குள்ள போக மாட்டேன். நான் வந்து வேற மேற்பார்வை பக்கத்து போறேன். ஜெயிலுக்குள்ள இருக்கணும், ஜெயில தான் இருக்கும். வேறு சேமா தான் இருக்கும். ஆனா ஒருத்தருக்கு ஒரு டியூட்டி கொடுத்துருப்பாங்க. ஜெயிலர்ஸ்க்கு ஒரு டியூட்டி இருக்கும். ஜெயிலுக்குள்ள இருக்கணும், கல் உடைக்கிறதோ ஏதாவது டியூட்டி கொடுத்துருப்பாங்க இல்லையா. சோ அந்த மாதிரி இல்லையா அவனுக்கு வந்து அது கொடுத்துருக்கா. அதுல இருந்து அவன் விடுபட்டு வெளியில வரணும். பாக்கி உள்ளவனுக்கு அந்த மாதிரி கிடையாது. அவனும் ஜெயில தான் இருக்கான். ஆனா அவனுக்கு அந்த விதிக்கப்பட்ட கடமையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அவன் இஸ் நாட் அ கல்பிரேட்.
அவன் வந்து ஒண்ணு தப்பு பண்ணி ஜெயிலுக்குள்ள போல, செல்லுக்குள்ள இல்லாம அங்க ஒரு டியூட்டி பண்ணிட்டான். இது ஒரு எக்ஸாம்பிள் எப்பவுமே சொல்லுவாங்க. இதுல போடல, ஆனா ஒரு பிரபுஜி இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி அப்படி என்ன நினைச்சுக்கணும்னாக்கா, பகவான் இதெல்லாம் நியமம் எல்லாம் கொடுத்திருக்காருன்னா நமக்கு வேண்டியதான். அவருக்கு எங்கேயும் ஒண்ணும் அடைய வேண்டாம், அவருக்கு ஒண்ணும் ஆசை இதெல்லாம் கிடையாது. அவர் ஆல்ரெடி என்னைக்கோ அவரு இல்லவே இல்லை, அந்த பிக்சர்ல இல்லவே இல்லை. நம்ம எல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு வேண்டிதான். நம்ம இந்த இந்த சமுத்திர சாகரம் இருக்கு, இதுல இருந்து இது என்னது சமுத்திர சாகரம்ல என்ன சொன்னா ஃபேமிலி லைஃப்ல இருந்து வெளியில போகணும். இது ஒரு சாகரம் மாதிரி தான். இதுல இருந்து தாண்டி வெளியில போனோம்னா பகவான் இந்த சொன்ன இந்த இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அடுத்தது யாரு? பிரபுஜியா? ஆமா, செல்வம் பிரபுஜி தான். படிக்க முடியுமா பிரபுஜி? ஃப்ரீயா இருக்கீங்களா செல்வம் பிரபுஜி? ஹலோ. படிக்க முடியுமா? ஃப்ரீயா இருக்கீங்களா கேட்டேன். படிக்கலாம் மாதாஜி. என்ன விட்டுட்டீங்களே? யார் என்ன? ஒரு நிமிஷம். ராஜேஸ்வரி, நான் படிக்க வேண்டாம். எனக்கு அடுத்தது மாதாஜி இன்னும் 6க்கு அப்புறம் தான் இப்ப எஸ்க்கு வந்திருக்கோம். நீங்க படிச்ச அப்புறம் தான் ரமேஷ் பிரபு படிச்ச, சாந்தி மாதாஜி படிச்சா, சாஸ்வதா மாதாஜி. எனக்கு முன்னாடி பாலாஜி. ஓகே ஓகே, மியூட் பண்ணிடு. யதி ஹயம் நவர்தேயம் ஜாது. படிங்க பிரபுஜி. ஐடியா நான் அன்னைக்கு பண்ணேன். யதி ஹி அகம் ந அந்த மாதிரி படிக்கும், அப்ப ஈஸியா இருக்கும். மீனிங்ல இருக்கு. யதி ஹி அகம் ந வர்தேயம் தர்மணி ஜாது அதத்ரித மம வர்தம அனுவர்த்தந்தே. ஹலோ, ஹரே கிருஷ்ணா. அனுவர்தந்தே மனுஷ்ய பார்த்த சர்வஷ. இப்ப மீனிங் படிச்சுக்கணும். பார்த்த சர்வஷ மீனிங் படிச்சுக்கோ. யதி ஆயின் ஹி நிச்சயமை அகம் நான். ஆம் ஹி நிச்சயமாய். ஹரே கிருஷ்ணா. ஆயினும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப கேட்கறது கிளியரா? படிங்க. யதி ஆயினும் ஹி நிச்சயமாய் அகம் நான் இல்லையேல் வர்த்தயம் ஈடுபட ஜாது எப்போதும் கர்மணி விதிக்கப்பட்ட கடமைகளை செயலாற்றுவதில் அதந்திரித்த பெரும் கவனத்தோடு மம என்னுடைய வர்த்தம பாதை அனுவர்த்தந்தே பின்பற்றும் மனுஷ்யா மனிதரெல்லாம் பார்த்த பிரித்தாவின் மகனே சர்வஷ எல்லா விதத்திலும். மொழிபெயர்ப்பு: ஏனெனில் விதிக்கப்பட்ட கடமைகளை கவனத்துடன் செயலாற்ற நான் எப்பொழுதாவது தவறினால் மனிதரெல்லாம் நிச்சயமாய் என் பாதையை பின்பற்றுவர். பொருளுரை: ஆன்மீக வாழ்வின் முன்னேற்றத்திற்கு சமுதாயத்தின் அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். இதற்காக ஒவ்வொரு பண்புள்ள மனிதனுக்கும் சில குடும்ப நீதிகள், பழக்கங்கள் உண்டு. இத்தகு சட்டதிட்டங்கள் கட்டுண்ட ஜீவன்களுக்கானவையே தவிர பகவான் கிருஷ்ணனுக்கானவை அல்ல. இருப்பினும் தர்மத்தின் கொள்கைகளை நிலைநிறுத்த அவதரித்த காரணத்தால் பரிந்துரைக்கப்பட்ட நியமங்களை கிருஷ்ணரும் பின்பற்றினார். மாபெரும் அதிகாரம் பொருந்தியவரான அவரே இக்கடமைகளை செய்யாவிடில் பொதுமக்களும் அவரது அடிச்சுவடுகளை பின்பற்றுவர். கிரகஸ்தன் என்ற முறையில் வீட்டிலும் வெளியிலும் செய்ய வேண்டிய அறக்கடமைகள் எல்லாவற்றையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் செய்தாக ஸ்ரீமத் பகவத்தில் நாம் அறிகிறோம். அப்ப இதுதான் அவருக்கு வந்து ஒண்ணுமே பண்ணல. அப்ப போன அந்த இதுல என்ன போட்டிருக்கு? அப்போ அவர் வந்து இது சண்டை போடுறதுக்கு அந்த அர்ஜுனனுக்கு உதவி பண்ணினார். ஏன்? அவரு ஒரு எடுத்துக்காட்டாதான். ஏன்னா நிறைய பேர் வந்து கிருஷ்ணர் எப்படி பண்றாரோ அது போல நம்ம ஃபாலோ பண்றோம், அந்த மாதிரிதான் இருப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு வேண்டிதான் அவ வந்து பண்றாளே தவிர அவளுக்கு இதெல்லாம் ஒன்றும் கடமைன்னு அவளுக்கு தான் கிடையவே கிடையாது. இப்போ கிருஷ்ணருக்கு இல்லை. அதே போல ரொம்ப எக்ஸால்டட் டிவோட்டிஸ் அப்படிம்பாங்க இல்லையா, ரொம்ப ஞானியா இருக்கிறவங்களும் நமக்கு வேண்டி ஒரு எல்லாம் பண்ணி காட்டுவாங்க. பிகாஸ் இது செட் அன் எக்ஸாம்பிள். இல்லாட்டா அவளுக்கு கடமைங்கிறது கிடையாது. எஸ். அடுத்தது ஒண்ணு கூட படிச்சிருங்க பிரபுஜி, அது ரொம்ப சின்னதா இருந்தே படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. செல்வம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சின்னதா படிக்கிறேன். இது படிங்க. உத்சிதேயு இமே லோகோ நகுர்மயாய் நவ்குர்யாம் கர்மசேத் அகம் சங்கரஸ்ய சகர்தா ஸ்யாம் உபகன்யாம் இமா பிரஜா. உத்சிதேயு சீரழித்து விடும். இமே இவ்வெல்லா லோகா உலகங்கள்
நா இல்லை, குறியாம் நான் செய்ய, கர்ம விதிக்கப்பட்ட கடமைகள், சேத் ஆயின், அகம் நான், சங்கரஷ்ய தேவையற்ற ஜனத்தொகையை, ச மேலும், கர்தா படைப்பவன், ஷியாம் ஆவேன், உபகன்யாம் அழிந்துவிடும், இமா இவ்வெல்லாம், பிரஜா உயிர்வாளிகள். மொழிபெயர்ப்பு: நான் விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யாவிடில் இந்த உலகங்கள் எல்லாம் சீரழிந்துவிடும், தேவையற்ற ஜனங்கள் தோன்றுவதற்கு காரணமாகி விடுவேன், இதன் மூலம் எல்லா உயிர்வாளிகளின் அமைதியை அளித்தவனாகி விடுவேன். பொருளுரை: பொது சமூகத்தின் அமைதியை கெடுக்கும் தேவையற்ற ஜனத்தொகை வர்ண சங்கர எனப்படும் இத்தகு சமுதாய தொல்லைகளை தடுக்க சட்டதிட்டங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதன் மூலம் அமைதியையும் முறையான ஒழுக்கங்களையும் தானாகவே பெறக்கூடிய மக்கள் ஆன்மீக வாழ்வில் முன்னேறுகின்றனர். இத்தகு முக்கிய செயல்களின் தேவையையும் மதிப்பையும் காப்பதற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் அவதரிக்கும் போது தானே சட்டதிட்டங்களை நிலைநிறுத்துகிறார். பகவானே எல்லா உயிர்வலியின் தந்தையாவார். உயிர்வலிகள் வழி தவறி நடந்தால் அதற்கான பொறுப்பு மறைமுகமாக பகவானை சென்றடைகிறது. எனவே நீதி நியமங்கள் சீர்குலைந்துள்ள நேரங்களில் பகவான் தாமே அவதரித்து சமூகத்தை சீர்திருத்திருக்கிறார். நாம் பகவானை பின்பற்ற வேண்டும் என்ற போதிலும் அவரை போல் நகல் செய்ய முயலக்கூடாது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். பின்பற்றுவதும் நகல் செய்வதும் சமம் அல்ல. குழந்தை பருவத்தில் பகவான் கோவர்த்தன மலையை தூக்கியதை நாம் நகல் செய்ய முடியாது. எந்த மனிதனுக்கும் இது இயலாத காரியம். அவரை நகல் செய்ய முயலாமல் அவரது உபதேசங்களை பின்பற்றவே நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஸ்ரீமத் பகவதம் 10.33.30-31 இதனை உறுதிப்படுத்துகிறது. நைதத் சமாசரேச்சாது மனசாபி ஞானீஸ்வர வினஷ்யத் யாசரன் மௌத்யாத் யதாருத்ரோ அப்ஜிதம் விஷம் ஈஸ்வராணாம் வசஸ்தியம் ததைவாசாரிதம் ஸ்வசித் தேஷாம் யத் ஸ்வவாசோ யுக்தம் புத்திமாஸ்தத் சமாசரேத். பகவான் மற்றும் அவரால் சக்தியளிக்கப்பட்ட தொண்டர்களது அறிவுரைகளை ஒருவன் பின்பற்ற வேண்டும். அவர்களது அறிவுரைகள் நமக்கு மிகுந்த நன்மை அளிக்கக்கூடியவை. புத்திசாலி மனிதனால் அவற்றை அறிவுறுத்தப்பட்டபடி பின்பற்ற முடியும். இருப்பினும் இவர்களுடைய செயல்களை நகல் செய்யாதபடி மிக கவனமாக இருக்க வேண்டும். சிவபெருமானை நகல் செய்வதாக எண்ணி விஷத்தை குடிக்க முயலக்கூடாது. சூரிய சந்திரர்களின் இயக்கத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஈஸ்வரர்களின் நிலை உயர்ந்த நிலை என்பதை நாம் எப்போதும் எண்ணி பார்க்க வேண்டும். இத்தகு சக்தியின்றி உயர் சக்தி கொண்ட ஈஸ்வரர்களை நகல் செய்ய முடியாது. கடல் போல் திரண்ட விஷத்தை சிவபெருமான் குடித்தார். ஆனால் சாதாரண மனிதன் ஒரு துளியை உட்கொண்டாலும் இறப்பது நிச்சயம். சிவபெருமானின் செயல்களை நகல் செய்வதால் மரணத்தை விரைவாக அழைக்கின்றோம் என்பதை மறந்து கஞ்சா போன்ற போதையூட்டும் செயல்களை உட்கொள்வதன் மூலம் சிவபெருமானை நகல் செய்யும் சில போலி சிவபக்தர்களும் உண்டு. இதுபோல கோவர்த்தன மலையை தூக்குவதில் தமது இயலாமை மறந்த சில போலி கிருஷ்ண பக்தர்களும் பகவானின் பிரேம நடனமான ராசலீலையை நகல் செய்ய விரும்புகின்றனர். எனவே சக்தி வாய்ந்தவர்களை நகல் செய்வதை கைவிட்டு அவர்களது அறிவுரையை கடைபிடிப்பதே சிறந்தது. தகுதியின்றி அவர்கள் இடத்தில் அமர முயல்வதும் தவறு. முழுமுதற் கடவுளின் சக்தி சற்றும் இல்லாத பல அவதாரங்கள் நடமாடி கொண்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன கொடுத்திருக்கு ஆல்ரெடி படிச்செல்லாம் புரிஞ்சுட்டோம். இருந்தாலும் ஒரு வாட்டி நம்ம பார்த்தோம். சோ எல்லா உயிர்வாய்களுக்கு வேண்டி ஒரு எக்ஸாம்பிளுக்கு வேண்டிதான் அவர் எல்லாம் பண்றாரு. ஆனா அவர் பண்றாரு இல்ல, அவர் செய்யறதெல்லாம் நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லை. அவர் என்ன போதிக்கிறார், அவர் அந்த மாதிரி பண்ணி ஒரு காரியம் பண்ணி காட்டுறாருன்னா அதுலயே நம்ம என்ன படிக்கணும், அதுதான் இப்ப அவர் பண்ணவே தவிர அவர் பண்றதெல்லாம் நம்ம இப்ப அவர் 1008 என்னது மனைவிமார்களை வச்சு அப்ப நான் 4 வச்சக்கத்துல என்ன போறது அப்படின்னு பாராட்டுவாரு. அந்த மாதிரி என்னக்கூடாது. அவர் கோவர்தன மலையை தூக்கினா நம்மளால தூக்க முடியுமா? முடியாது. ஆனா ராசலீலை பண்ணுவோமா, இது கல்யாணம் எல்லாம் பண்ணிப்போமா? அதெல்லாம் அந்த மாதிரிதான். அது அந்த மாதிரிலாம் எண்ணாம நம்ம என்னன்னாக்கா பகவான் ஒரு செயல் பண்றாருன்னா அதுல ஒரு உள்ளர்த்தம் இருக்கு. அது நமக்கு ஒரு செட்டிங் அண்ட் எக்ஸாம்பிள் ஃபார் சம்திங் எல்ஸ். அப்ப அதை நம்ம அவர் என்ன போதனை பண்றாரோ அதுதான் நம்ம பண்ணணுமே தவிர அவரை நக்கல் செய்யக்கூடாது. ஏன்னா நக்கல் பண்ண முடியவும் செய்யாது. சோ அவ ஒரு எக்ஸாம்பிள் பண்ண அவங்க பண்றாங்க. அவனா இப்ப சிவபெருமான் ஒரு என்ன விஷயத்த குடிச்சார், ஒரு சொட்டு விஷயம் நமக்கு போனாலும் நம்ம இருந்து விடுவோம். அப்ப எல்லாம் பகவான் அதனாலதான் அது தனி கேட்டகரியை வாழலாம். அவங்க பண்றாங்க நம்ம பண்ணக்கூடாது.
அப்ப ஆனா மனுஷா எஸ், இப்ப நம்ம வந்து இதுக்கு முன்னாடி டாபிக் அதுதான் இருந்தது. ஒருத்தர் லீடரா இருக்கணும், அவங்க பண்றதுதான் பாக்கி உள்ளவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா பகவான் பண்றதை நம்ம ஃபாலோ பண்ண இல்லை. பகவானுக்கு எல்லாம் அவ தனி கேட்டகரி உண்டு, அவளுக்கு அதெல்லாம் தாங்குற சக்தியும் இருக்கும். அவ வந்து வேற லெவல் பிளாட்ஃபார்ம்ல இருப்பாங்க. அவங்க என்ன அறிவுரை சொல்றாளோ அது மாத்திரம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணினா போகும். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். எத்தியத் ஆச்சரியத்தை முன்னாடி இருந்தது, அதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருந்தது. எஸ், இப்ப திரும்பி செகண்ட் ரவுண்டுக்கு வந்துடலாம் நம்ம. ஐஸ்வர்யா மதன் படி. हरे कृष्ण माताजी। कर्मण्य विद्वंसो यथा कुर्वन्ति भारत कुर्यात् विद्यंस्तथा சங்கரம். பற்றுக்கொண்டு கர்மாணி விதிக்கப்பட்ட கடமைகளில் அவித்வாச அறியாதோர் யதா அது போல குர்வந்தி செய்கின்றனர். பரத குல தோன்றலே குறியாத் செய்தாக வேண்டும். வித்வான் அறிஞர் ததா இவ்வாறே அசகத் பற்றற்று சிகிஷு வழிநடத்தும் விருப்பத்துடன் லோக சங்கிரகம் பொதுமக்களை பலனில் பற்றுதல் கொள்ள அறிவற்றவன் தனது கடமையை செய்வதைப் போல அறிஞரும் கடமைகளை செயலாற்றலாம். ஆனால் பற்றுதல் ஏதுமின்றி பொதுமக்களை சரியான பாதையில் வழிநடத்துவதற்காகவே அது செய்யப்படுகிறது. கிருஷ்ண உணர்வில் இருப்பவரும் கிருஷ்ண உணர்வில் இல்லாதவரும் தங்களது விருப்பங்களின் அடிப்படையில் வேறுபடுத்தப்படுகின்றனர். கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் தனது கிருஷ்ண உணர்விற்கு உதவாத எந்த செயலையும் செய்வதில்லை. பௌதிக செயல்களில் அளவுக்கு அதிகமாக பற்றுக்கொள்ள அறிவற்றவன் போல கிருஷ்ண பக்தனும் செயல்படுவதாக தோன்றலாம். ஆனால் அறிவற்றவர் தனது புலனுணர்ச்சியின் திருப்திக்காக செயல்படுகிறார். கிருஷ்ண உணர்வினரோ பகவானின் திருப்திக்காக மட்டுமே செயல்படுகின்றனர். எனவே எவ்வாறு செயலாற்றுவது என்பதையும் செயல்களின் பலன்களை எவ்வாறு கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்துவது என்பதையும் கிருஷ்ண பக்தர்கள் மக்களுக்கு காட்ட வேண்டியது அவசியமாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதாவது கிருஷ்ண பக்தர்கள் வந்து அவளுக்கு வந்து பௌதிக இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ அவங்களோட செயல் எல்லாம் பார்த்தானாக்கா நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணலாம். ஆனா பௌதிக செயல்கள் யாருக்கு வந்து அதிக நாட்டம் இருக்கோ அவ வந்து பௌதிக செயல்களே அளவுக்கு அதிகமாக பற்றுக்கொண்டுள்ள அறிவற்றவனை போல கிருஷ்ண பக்தனும் செயல்படுவதாக தோன்றலாம். வந்து இப்போ பௌதிக இப்ப நம்ம லைஃப்ல எடுத்தோம்னாக்கா எல்லாரும் வேலைக்கு போறாங்க, எல்லா வேலையும் பண்றாங்க. ஆனா அந்த மனசுல வந்து கிருஷ்ண பக்தியோட சேரவன் அவனோட இது ஆக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் பார்த்தா சேமா தான் இருக்கும். ஆனா அவன் வந்து எல்லாமே துறந்து பகவானுக்கு வேண்டி செய்யும் அந்த மாதிரி இருக்கும். ஆனா அவனும் வேலைக்கு போவான், பல காரியங்கள் பண்ணுவான். ஆனா அவனோட மனசுல எப்படி இருக்கும், எல்லாமே நான் பகவான் கற்பனை பண்றாப்புல பண்றேன். ஆனால் அறிவற்றவர் தனது புலனுணர்ச்சி திருப்திக்காகவே செயல்படுகிறார். அவனும் வேலைக்கு போவான். இப்ப வீட்லயே 2 பேர் இருக்கா, ஒருத்தன் நல்லா கிருஷ்ண பக்தியா இருக்கா, ஒருத்தன் இல்லைன்னா இவன் பண்ற போலேதான் அவனும் வேலைக்கு போவோம். காலேஜ் போறானா காலேஜ் போவோம், வேலைக்கு போவோம், சம்பாதியம் கொண்டு வருவோம், ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், எல்லாம் கரெக்ட் தான். ஆனா அவங்களோட எண்ணம் வந்து வேறுபட்டு இருக்கும். கிருஷ்ண உணர்வுக்கான பண்றவன் இப்போ கடவுளுக்கு வேண்டி பண்ணுவோம். பாக்கி இந்த புலன்களை எல்லாம் திருப்திப்படுத்துறவன் வந்து அவனுக்கு வேண்டிதான் பண்ணிருக்கும். சோ எனவே எவ்வாறு செயலாற்றுவது என்பதையும் செயல்களின் பலன்களை எவ்வாறு கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்துவது என்பதையும் கிருஷ்ண பக்தர்கள் மக்களுக்கு காட்ட வேண்டிய அவசியமாகும் சொல்லிக் கொடுக்கும். செகண்ட் இப்போ ஒன்னொன்னு படிச்சா போறோம், என்ன நம்ம டைம் போறது இல்லையா. ஜானி மாதாஜி படிச்சு. ஹரே கிருஷ்ணா. ந புத்தி பேதம் ஜனயேத் அஜ்ஞானம் கர்ம சங்கினாம் ஜோஷயேத் சர்வ கர்மாணி வித்வான் யுத்த சமாச்சரன் இல்லை. புத்திபேதம் அறிவை குழப்புதல் ஜனயேத் அவன் செய்ய வேண்டும். அஜ்ஞானாம் முட்டாளின் கர்ம சங்கினாம் பலன் நோக்கு செயல்களில் பற்றுள்ளோர் ஜோஷயேத் அவன் இணைக்க வேண்டும். சர்வ எல்லா கர்மாணி செயல் வித்வான் யுத்த ஈடுபடுத்தி சமாச்சரன் பயின்று விதிக்கப்பட்ட கடமைகளின் பலன்களின் பற்று கொண்டுள்ள அறிவற்றவர்களின் மனதை அறிஞர்கள் குழப்பக்கூடாது. செயலிலிருந்து விலகுவதற்கு ஊக்குவிக்க கூடாது. மாறாக பக்தி உணர்வுடன் செயல்படுவதன் மூலம் எல்லாவித செயல்களிலும் கிருஷ்ண உணர்வின் படிப்படியான முன்னேற்றத்திற்காக அவர்களை ஈடுபடுத்த வேண்டும். பொருளுரை. வேதைச்ச சர்வைர் அகம் ஏவ வேத்ய. இதுவே எல்லா வேத சடங்குகளின் இறுதியாகும். எல்லா சடங்குகளும் எல்லா யாகங்களும்
உலக செயல்களை எவ்வாறு நடத்துவது என்னும் விதிமுறைகள் உள்ளிட்ட வேதத்தில் கூறப்பட்ட எல்லா விஷயங்களும் வாழ்வின் இறுதி நோக்கமான கிருஷ்ணரை புரிந்து கொள்வதற்காகவே. ஆனால் கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு புலனுகர்ச்சியை தவிர வேறு எதுவும் தெரியாது என்பதால் அவர்கள் அந்த எல்லை வரை மட்டுமே வேதங்களை பயில்கின்றனர். ஆனால் வேத சடங்குகளின்படி ஒழுங்குபடுத்தப்பட்ட புலனுகர்ச்சியினாலும் பலன் நோக்கு செயல்களாலும் ஒருவன் படிப்படியாக கிருஷ்ண உணர்விற்கு உயர்த்தப்படுகிறான். எனவே கிருஷ்ண உணர்வில் தன்னை உணர்ந்த ஆத்மா மற்றவர்களது செயல்களிலும் அறிவிலும் குழப்பம் உண்டாக்க கூடாது. மாறாக எல்லா செயல்களின் பலனையும் கிருஷ்ணரின் சேவையில் எவ்வாறு ஈடுபடுத்துவது என்பதை நடைமுறையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். அவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு நடக்க வேண்டும், எவ்வாறு என்பதை நுகர்ச்சிக்காக உழைக்கும் அறிவற்ற மனிதனும் அறிந்து கொள்ளும் வகையில் கிருஷ்ண உணர்வுடைய அறிஞன் வாழ வேண்டும். அறிவற்றவனின் செயல்களை தொந்தரவு செய்யக்கூடாது என்ற போதிலும் சிறிதே கிருஷ்ண உணர்வை வளர்த்த ஒருவனை மற்ற வேத வழிமுறைகளை எதிர்பார்த்து காத்திருக்காமல் நேரடியாக இறைவனின் தொண்டில் ஈடுபடுத்தி விடலாம். இத்தகைய அதிர்ஷ்டசாலி மனிதனுக்கு வேத சடங்குகளை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் நியமிக்கப்பட்ட கடமைகளை கடைபிடிப்பதால் பெறப்படும் எல்லா பயன்களையும் கிருஷ்ண உணர்வின் நேரடியாக ஈடுபடுவதன் மூலம் அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. சிமிலர் டு 12th சாப்டர் இப்பதான் வரும். அது பண்ண முடியலையா இது பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஸ்டெப்பா சொல்லுவாங்க. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, யாருக்கு வந்து முதல்ல இருந்தே ஒருத்தனை இப்ப நீங்க கிளாஸ்க்கு வந்திருக்கீங்க செகண்ட் லெவல் வரும்போதே எல்லாம் என்ன 16 ரவுண்டு இன்னும் பண்ணலையா, இல்ல பண்ணுங்க நான் முதல் நாளே நான் சொன்னேன்னா 16 ரவுண்டா, ஒரு ரவுண்ட் பண்றதுக்கு எங்களுக்கு நாங்க மேரி குழி பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க இல்லையா. அப்ப நம்ம என்ன சொல்லணும், ஒரு ரவுண்ட் பண்ணுங்க. அப்போ அதுல ஒரு கம்ஃபர்டபுள் இருந்ததுன்னா இல்ல ஒரு ரவுண்ட் நான் பண்றேன், இப்ப 2வது ரவுண்ட் பண்ணி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா சொன்னாதான் அவங்க பண்ணுவாங்க. எல்லாம் ஒரே போர்ஸ் பண்ணா எல்லாம் பண்ண மாட்டாங்க. அதே போல யாருக்கு இது அதுக்கு பேர் என்ன கொடுத்துருக்கு, நம்ம எல்லாருமே கட்டுண்ட ஆத்மா தான். நம்ம உலகத்துல வந்து அப்ப நம்ம இந்த புலனுகர்ச்சிக்கு வேண்டிதான் நம்ம பண்றதே செய்யறோம். ஏன்னா ஸ்டார்டிங்ல அப்படிதான் இருக்கும். நம்ம இது வரைக்கும் இஸ்கான் வரதுக்கு முன்னாடி நானும் அப்படிதான் இருந்தேன், இன்னைக்கு அப்படி இருக்கு. இட்ஸ் நாட் டோட்டலி நம்ம வந்து சன்னியாசி ஆக முடியாது. எது இருந்தாலும் நம்ம புலனுகர்ச்சிக்கு வேண்டி நம்ம பண்ணதான் வேண்டியிருக்கு. ஆனா வேத சடங்குகளின்படி ஒழுங்குபடுத்தப்பட்ட புலனுகர்ச்சியினாலும் பலநோக்கு செயல்களாலும் ஒருவன் படிப்படியாக கிருஷ்ண உணர்வுக்கு உயர்த்தப்படும். அப்ப அந்த மாதிரி அவளை என்ன சொல்லணும், இப்போ ஒரு கோயிலுக்கு தான் போறாங்கன்னாக்கா நீ டெய்லி வந்து இந்த விக்ரம்ல தேய்ச்சு கிளீன் பண்ணி வை, இல்ல இந்த கூடம் இருக்கு, இந்த ஹால் இருக்கு, அது ஒண்ணு சுத்தம் பண்ணி பெருக்கி கிளீன் பண்ண, ஏதாவது சின்ன சின்ன செயல்லாம் அவங்க கொடுக்கலாம். அந்த மாதிரி பண்ண என்னாகும், அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பக்தி வரும். அப்புறம் மெதுவா அவனை வந்து இது பண்ணவே தவிர ஒரேடியா போர்ஸ் பண்ணி அவனை பண்ணக்கூடாது. இதுலயே நல்ல கிளியரா கொடுத்திருக்கு. அதனால அவள் குழப்பம் உண்டாக்க கூடாது. அறிவிலும் மாறாக எல்லா செயலின் பலனையும் கிருஷ்ணனின் சேவையில் எவ்வாறு ஈடுபடுத்துவது என்பதை நடைமுறையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும். நம்ம இதை நான் படுத்துன்னு இருக்கேன், நீ எல்லாம் பண்ணனா பண்ண முடியாது. அவங்க அது மாதிரி மாற மாட்டாங்க. நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருந்து அவனுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா பண்ண சொல்லி அவனாவே அதுல வந்து இன்ட்ரெஸ்ட் பண்ணிட்டு ஜபம் பண்றதா இருக்கட்டும், எது இருந்தாலும் அவன் வந்து கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ்ல அவன் வந்து கிருஷ்ண உணர்வில் நேரடியாக எடுப்பதன் மூலம் அவன் வந்து அடைந்து விடுவான். எஸ் மாதாஜி யாரு நெக்ஸ்ட் ஒரு நிமிஷம், எனக்கு இதெல்லாம் மறைக்கிறது இன்னொரு விஷயம். ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரகிருதே கிரியமானானி குணை கர்மாணி சர்வசக அகங்கார விமூடாத்மா கர்த்தாகம் இதி மன்யதே. பிரகிருதே ஜட இயற்கையின் கிரியமானானி செய்யப்படும் குணங்களினால், கர்மாணி செயல்கள், சர்வஷு எல்லா விதமான, அகங்கார விமுடா அகங்காரத்தினால் குழம்பிய, ஆத்மா ஆன்மீக ஆத்மா, கர்த்தா செய்பவன், அகம் நானே, இதி என்று, மன்யதே எண்ணுகிறான். மொழிபெயர்ப்பு: அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா பௌதிக இயற்கையின் முக்கணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கிறான். பொருளுரை: கிருஷ்ண உணர்வில் இருப்பவன், ஜட உணர்வில் இருப்பவன், இந்த இரு வகையான மனிதர்களும் ஒரே மாதிரியான செயல்களை செயலாற்றும் போது அவர்கள் இருவரும் ஒரே தளத்தில் இருப்பது போல தோன்றும். ஆனால் அவர்களது நிலைமையில் மாபெரும் வேறுபாடு உண்டு. ஜட உணர்வில் இருப்பவன்
அகங்காரத்தின் காரணத்தால் எல்லாவற்றையும் நானே செய்கிறேன் என்று உறுதியாக நம்பிக்கொண்டுள்ளான். உடல் எனும் இயந்திரம் முழு முதற் கடவுளின் மேற்பார்வையில் இயங்கும் ஜட இயற்கையினால் உண்டாக்கப்படுகிறது என்பதை அவன் அறிவதில்லை. இறுதியில் தான் கிருஷ்ணரின் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கிறேன் என்பதை பற்றிய அறிவு அந்த ஜடபாதிக்கு இல்லை. அகங்காரத்தில் இருக்கும் அவன் எல்லா செயல்களையும் தானே சுதந்திரமாக செய்வதாக எண்ணிக்கொள்கிறான். இதுவே அவனது அறியாமையின் சின்னமாகும். முழு முதற் கடவுளின் ஆணைக்குட்பட்ட ஜட இயற்கையின் படைப்பே தனது ஸ்தூல சூட்சம உடல்கள் என்றும் ஆகவே தனது உடல் மற்றும் மனதின் செயல்கள் யாவும் கிருஷ்ண உணர்வில் கிருஷ்ணரின் சேவையிலே ஈடுபடுத்த வேண்டும் என்பதையும் அவன் அறிவதில்லை. பரமபுருஷ பகவானை ஜட உலகின் புலன்களுக்கு அதிபதி ரிஷிகேசர் என்பதையும் தனது புலன்களை நீண்டகாலமாக புலனுகர்ச்சியில் ஈடுபடுத்தியதின் காரணத்தால் அகங்காரத்தால் மயக்கப்பட்டு கிருஷ்ணருடனான நித்தியமான உறவை மறந்துள்ளேன் என்பதையும் அறிவற்றவன் நினைவு கொள்வதில்லை. அவ்வளவுதான். இதான் வந்து யாரு மறந்துருக்கணும். என்னது யாருக்கு வந்து கிருஷ்ண பக்தி இல்லாம இருக்காங்களோ அவங்கள பத்தி தான் இது கொடுத்திருக்கு. அவனுக்கு தெரியாது. இப்ப அவன் தான் எல்லாம் பண்றேன், அந்த அகங்காரம் அவனுக்கு இருக்கு. என்னது நான் தான் பண்றேன், நான் படிச்சிருக்கேன், நான் சம்பாதிக்கிறேன், இது எல்லாம் என்னோட எஃபர்ட்னால இது வருது அப்படின்னு. அது அவனுக்கு புரிய மாட்டேங்குது. இது நம்ம வந்து உடல்ங்கிறது என்னது, நம்ம ஆத்மா தான். அந்த ஆத்மா வந்து இந்த உடல்ல வச்சு இயங்கதான் வைக்கிறது. இப்ப அந்த ஆத்மா கூட என்ன இருக்கு, பரமாத்மா. அந்த பரமாத்மாவோட பர்மிஷனோட தான் இந்த ஆத்மாவும் இயங்குறது. அது அவனுக்கு இது நேச்சுரலா என்ன நடக்கிறதோ அது புரிய மாட்டேங்கிறது. முழுமுதற் கடவுளின் ஆணைக்குட்பட்ட ஜட இயற்கையின் படைப்பே தனது ஸ்தூல சூக்ஷ்ம உடல்கள் என்றும் ஆகவே தனது உடல் மற்றும் மனதின் செயல்கள் யாவும் கிருஷ்ண உணர்வில் கிருஷ்ணரின் சேவையிலேயே ஈடுபடுத்த வேண்டும் என்பதையும் அவன் அறிவதில்லை. எல்லாமே நம்ம வந்து கிருஷ்ணர் பகவான் கொடிதான் நம்ம வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு அது அவன் அறியறதில்லை. அப்புறம் அகங்காரத்தில் பயக்கப்பட்டு கிருஷ்ணருடன் நித்தியமான உறவை மறந்துள்ளேன் என்பதையும் அறிவற்றவன் நினைவு கொள்வதில்லை. நம்ம அங்கே தப்பித்து இங்க வந்திருக்கோம், இங்க மாட்டின்னு இருக்கோம், ஜெயிலியாக்க இருக்கோம். நம்ம இங்க இருந்து திரும்பி விடுபட்டு போனதும் அவனுக்கு தெரியறதில்லை. சின்ன சின்ன பௌதிக இதுல ஒரு ஆசை பாசம் அதனால ஒரு சந்தோஷம் வந்து அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இல்லையே நம்ம பௌதிக உலகம்னா பெரிய அவ்வளவு துன்பகரமா ஒண்ணும் இல்லையே. நான் தினமும் பிக்சர் பாக்குறேன், தினமும் நாங்க கொண்டாட்டம் தான், நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கோம். அதெல்லாம் டெம்பரரி, அது அவனுக்கு தெரிய மாட்டேங்கிறது அப்படின்னு நிறைய அவனை பத்தி உள்ளதெல்லாம் கொடுத்துருக்காரு. Yes, next Padima Mataji, Rajeshwari Mataji. Padima Mataji. Okay. Tattva vidu mahapaho purna karma vibhogayaga guna guneshu vardandi idi. Mataji, guna karma vibhagayo. Tattva vidu mahapaho. Tattva vidu mahapaho guna karma vibhagayo guna guneshu vardanda இது மத்வான சஜ்ஜதே. தத்துவவித் பூரண சத்தியத்தை அறிந்தவர். தூ ஆனால் மகாபோகோ பலம் பொருந்திய புஜங்களை உடையோனே. குணகர்ம பௌதீக தாக்கத்திற்கு உட்பட்ட செயல்கள். விபாகையோ வேறுபாடுகள். குணா புலன்கள். குணேஷு புலனுகர்ச்சியில் வர்த்தந்தே ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. இது இவ்வாறாக மத்வா எண்ணி ந ஒருபோதும் இல்லை சஜ்ஜதே பற்றுக்கொள்வது. பலம் பொருந்திய புஜங்களை உடையோனே. பக்தியில் செயல்படுதல் மற்றும் பலனை நோக்கி செயல்படுதல் இவற்றின் வேறுபாட்டை நன்கு அறிந்திருப்பதால் பூரண உண்மையின் ஞானம் உடையவன் புலன்களிலும் புலன் உணர்ச்சியிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதில்லை. பொருளுரை. பூரண உண்மையை அறிந்தவன் பௌதிக தொடர்பில் தனது இழிநிலையை பற்றி நன்கு உணர்ந்தவனாக உள்ளான். தான் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரின் அம்சம் என்பதையும் ஜடப்படைப்பிற்குள் இருக்க வேண்டியவன் அல்ல என்பதையும் அவன் அறிவான். நித்தியமான ஆனந்தமயமான அறிவு நிரம்பிய பரமனின் அம்சமே நான் என்னும் தனது உண்மையான அடையாளத்தை அவன் அறிவான். மேலும் எவ்வாறோ ஜட வாழ்க்கையில் சிறைப்பட்டிருப்பதையும் உணர்கிறான். தனது உண்மையான நிலையில் தனது எல்லா செயல்களையும் பரமபுருஷ பகவானான கிருஷ்ணருடைய பக்தி தொண்டில் அவன் இணைக்க வேண்டும். எனவே அவன் கிருஷ்ண உணர்வின் செயல்களில் ஈடுபட்டு சந்தர்ப்பவசமான நிலையற்ற ஜடப்புலன்களின் செயல்களில் இயற்கையாகவே பற்றில்லாதவனாகி விடுகிறான். தனது ஜட வாழ்க்கை பகவானின் உயராட்சிக்கு கட்டுப்பட்டுள்ளது என்பதை அறிந்து எவ்விதமாக பௌதீக விளைவுகளாலும் அவன் பாதிக்கப்படுவதில்லை. அவ்விளைவுகளை கடவுளின் கருணையாக கருதுகிறான். ஸ்ரீமத் பாகவதத்தின்படி பிரம்மன், பரமாத்மா, பரமபுருஷ பகவான் ஆகிய 3 நிலைகளில் பூரண உண்மையை அறிபவன். பரமனுடனான தனது உணர்வின் உண்மை நிலையையும் அறிந்திருப்பதால் தத்துவ வித்து என்று அறியப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா.
அப்ப இது போனது யாரு பக்தாஸ் இல்லையோ அவளை பத்தி கொடுத்தது. இப்ப இதுல வந்து பக்தன் எப்படி இருப்பான் அப்படின்னு. ஏன்னா பக்தனா இருக்கிறவன் நல்லா புரிஞ்சுக்கிறான். நம்ம வந்து இங்க மாட்டின்னு இருக்கோம், இது வெளிப்படணும். நம்ம கிட்ட எல்லா ஐஸ்வர்யங்களும் இருக்கு. நம்ம வந்து பகவானோட ஒரு அம்சம் தான் நம்ம. அப்ப நம்மளும் வந்து நித்தியமான ஆனந்தமயமான அறிவு நிரம்பிய பரமனின் அம்சமே நான் என்னும் தனது உண்மையான அடையாளத்தை அவன் அறிவான். பக்தனுக்கு தான் இதெல்லாம் புரிஞ்சுட்டு வரும். அதனால அவன் என்ன நினைக்கிறான், இப்ப நம்ம இந்த உடல் இல்லை, நம்ம ஆத்மாதான். அந்த மாதிரி ஜட வாழ்க்கையில் சிறைப்பட்டிருப்பதையும் உணர்கிறான். நம்ம இது முதல்ல மாட்டின்னு இருக்கோம், இதை விடுபடணும் அதையும் நினைச்சுட்டு இருக்கான். அப்ப இதுல இருந்து என்ன பண்ணுவான், பகவான் நினைத்து அவன் எல்லா வெளியெல்லாம் பண்ணும்போது அவன் கிருஷ்ண உணர்வின் செயல்களில் ஈடுபட்டு சந்தர்ப்பவசான நிலையற்ற ஜடப்புலன்களின் செயல்களில் இயற்கையாகவே பற்றி போயிடும். அவனுக்கு அது இருக்கவே இருக்காது, அவனுக்கு ஒரு பற்று இருக்காது. அப்ப தனது ஜட வாழ்க்கை பகவானின் உயராட்சிக்கு கட்டுப்பட்டுள்ளது என்பதை அறிந்து எல்லாம் வந்து எல்லாமே இதுல அவன் பகவான் படி செய்யறான். ஸ்ரீமத் பாகவதத்தின்படி பிரம்மன், பரமாத்மா, பரமகிருஷ்ண பகவான் ஆகிய மூன்று நிலைகளில் பரம உண்மையை அறிவுவன். ஃபர்ஸ்ட் என்னது, பிரம்மன் ஒளி வடிவமான பகவானோட ஒரு இது, அது வந்து பிரம்மன். அப்புறம் பரமாத்மா 4 கை ரூபத்தில் இருக்கிற பரமாத்மா. அப்புறம் பகவான் வந்து 2 கை ரூபத்தில் உள்ள பகவான். இது மூன்று நிலைகளையும் என்னது பகவான் தான். அது எல்லாமே பகவான் ஸ்ரீமத் பாகவதத்துல அந்த மாதிரி கொடுத்திருக்கு. எல்லாமே பகவானுடைய அம்சங்கள் தான். அவன் வந்து அது புரிஞ்சுக்கிறான். பரமனுடனான தனது உறவின் உண்மை நிலையையும் அறிந்திருப்பதால் தத்துவவித், அவனுக்கு வந்து தத்துவவித்துன்னு ஒரு பேர் வந்து இருக்கு என்று அழைக்கப்படுகிறான். இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு, நம்ம வந்து முடிக்கலாம். ஆக்சுவலி இந்த செகண்ட் ரவுண்ட் பேஸ் முடிக்கலாம். எஸ் பிரபுஜி படிக்கிறா? படிங்க. प्रकृतेः गुणसम्मूढा सज्जन्ते गुणकर्मसु तान् अकृतश्न वितः मन्दान् कृत्स्नवित् न விசாலயேத். பிரகிருதி ஜட இயற்கையின் குணங்களால் சம்மூடா பௌதிக அடையாளத்தால் முட்டாளானவன். சஜ்ஜந்தே அவர்கள் ஈடுபடுபவர்களாகின்றனர். குண கர்மசு ஜட செயல்களில் தான் அந்த அக்ருத்சன வித சிற்றறிவினர். மந்தான் தன்னுணர்வை அறிவதில் சோம்பல் படுபவர். கிருத்தஸ்தனவித் உண்மை ஞானத்தில் இருப்பவன். கூடாது. விசாலையே கிளர்ச்சியடைய முயற்சி செய்ய. மொழிபெயர்ப்பு: ஜட இயற்கையின் குணங்களால் மதிமயங்கிய அறிவற்றோர் லௌகீக செயல்களில் முழுமையாக பற்றுடையோராகின்றனர். குறைவான அறிவுடன் செயல்படுவதால் இத்தகைய கடமைகள் கீழ்த்தரமானவை என்ற போதிலும் அறிவுடையோர் அவர்கள் நிலை பெற செய்யக்கூடாது. பொருளுரை: தங்களை ஜட உணர்வோடு தவறாக அடையாளம் காணக்கூடிய அறிவற்ற மனிதர்கள் பல்வேறு பௌதிக பட்டங்களையும் ஏற்றுக்கொள்கின்றனர். இவ்வுடல் ஜட இயற்கையினால் அளிக்கப்பட்ட பரிசாகும். உடலை பற்றிய உணர்வில் அளவு கடந்து லயித்திருப்பவன் மந்த ஆத்மாவை அறியாத சோம்பேறி என்று அழைக்கப்படுகின்றான். அறிவற்ற மனிதர்கள் உடலையே தானென்று எண்ணி கொண்டுள்ளனர். உடலுடன் தொடர்புடையவர்கள் உறவினர்களாக ஏற்றுக்கொள்கின்றனர். எந்த ஊரில் உடல் பிறவி எடுத்ததோ அது அவர்களுக்கு வந்தனைக்குரியதாகும். ஒப்புக்கு செய்யப்படும் மத சடங்குகளே இறுதியானவை என்று கருதுகின்றனர். பௌதிக பட்டங்களுடன் விளங்கும் இத்தகைய மனிதர்கள் சமூக தொண்டு, தேச தொண்டு, பொதுநல தொண்டு ஆகிய செயல்களையே விரும்பி செய்கின்றனர். இத்தகைய பட்டங்களால் வசீகரிக்கப்பட்டவர்கள் எப்போதும் ஜடத்தில் மும்முரமாக உள்ளனர். அவர்களை பொறுத்தவரை ஆன்மீக உணர்வு என்பது வெறும் கற்பனை கதையே. எனவே அவர்களுக்கு இதில் விருப்பமில்லை. ஆன்மா வாழ்வில் ஒளியூட்டப்பவர்கள். இது போல பௌதீகத்தில் ஆழமாக வீழ்ந்துள்ள மக்களை தொந்தரவு செய்யக்கூடாது.
ஒருவனது சொந்த ஆன்மீக செயல்களை அமைதியாக செய்வதே சிறந்தது. மதிமயக்கம் கொண்டோர் அகிம்சை மற்றும் இதர பௌதிக நற்செயல்களில் வாழ்க்கையின் அடிப்படை நீதி கொள்கைகளில் ஈடுபடுத்தப்படலாம். அறிவற்றவர்களால் கிருஷ்ண உணர்வின் செயல்களை பாராட்ட முடியாது. எனவே அவர்கள் தொந்தரவு செய்து மதிப்புமிக்க நேரத்தை வீணடிக்க வேண்டுமென்று பகவான் கிருஷ்ணர் நமக்கு அறிவுரை கூறுகிறார். வேண்டாம் என்று பகவான் கிருஷ்ணர் நமக்கு அறிவுரை கூறுகிறார். ஆயினும் பகவானின் நோக்கத்தை அறிந்த அவரது பக்தர்கள் அவரை விட கருணை மிக்கவர்கள். கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுவதே மனிதர்களின் அத்தியாவசிய தேவை என்பதை அறிந்த கிருஷ்ண பக்தர்கள் அறிவற்ற மனிதரையும் இதில் ஈடுபடுத்துவது உட்பட எல்லாவித அபாயகரமான முயற்சிகளையும் மேற்கொள்கின்றனர். சில பேர் எப்படி இருக்காங்க, ரொம்ப பௌதீக இதுல வந்து ரொம்ப லயித்து இருப்பா. அவ வந்து தன்னோட உடம்ப பேணி காக்கணும். இந்த உடம்புனாலதான் நான் இருக்கேன், எல்லாம் உடம்புக்கு வேண்டிதான் சாப்பிடுறேன், உடம்புக்கு நல்லா ட்ரெஸ் போட்டுக்கணும், நல்லா என்னது எல்லாம் மூலம் அந்த இது ஒரு கேஜ், அந்த ஒரு எக்ஸாம்பிள் காட்டிருக்காங்களே, கேஜ்ல வந்து ஒரு பேரட் இருக்கு, ஒரு கிளி இருக்கு, அது கிளிதான் ஆத்மா. ஆனா நான் அந்த லேடி என்ன பண்றாங்க, கேஜுக்கு தான் நல்லா முலாம் பூசிட்டு இருக்கா, அதுல பெயிண்ட் அடிச்சு நல்லா சக்கு நல்லா இதா பிடிச்சிருக்கா. அப்போ உடம்புக்கு நம்ம நல்லா திருப்திப்படுத்துறா போல நல்ல ட்ரெஸ்ஸிங் என்ன, மாலை வாங்கி போட்டுக்கிறது, அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனமே இல்லை உள்ள. ஏன்னா மந்த புத்திகள் அந்த மாதிரிதான் பண்ணுவா. அப்ப அவளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு பகவானே சொல்லியிருக்கா. ஆனா கிருஷ்ணர் உணர்வுல இருக்கிறவா என்ன பண்ணுவா, அவளை வந்து பகவானோட இது கைங்கரியத்துல அவங்களை வந்து யூஸ் பண்ணி மெதுவா அவங்களுக்கு வந்து அந்த ஒரு இது உணர்வு வரும். பகவான் நம்ம உடல், நாம் வந்து உடல் அல்ல, நாம் வந்து ஆத்மா, இது பகவானுக்கு சேவை பண்றதுதான் நம்ம இங்க மாட்டின்னு இருக்கோம், பகவான் சேவை பண்றதுதான் நம்மளுக்கு பெரும் காரியம் அப்படின்னு அவனுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு தெரியப்படுத்துவா. இந்த கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவா அந்த மாதிரி பண்ணுவா. எஸ், அடுத்தது பிரபுஜி இருக்காங்களா? செல்வம் பிரபுஜி இல்லையா? சாந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மயி சர்வாணி கர்மாணி சந்நியஸ்யாத்மசேதசா நிராசீர் நிர்மமோ பூத்வா யுத்யஸ்வ விகதஜ்வரஹ. மயி என்னிடம், சர்வாணி எல்லா விதமான, கர்மாணி செயல்கள், சந்நியஸ்ய முழுவதுமாக விட்டொழித்து, அத்தியாத்ம தன்னை பற்றிய முழு அறிவுடன், சேதசா உணர்வினால், நிராஷி பலனில் விருப்பம் இல்லாமல், நிர்மம் உரிமை உணர்வின்றி, பூத்வா இவ்வாறாக, யுத்யஸ்வ போரிடுவாய், விகத ஜ்வரக மனத்தளர்ச்சியை விட்டு. எனவே அர்ஜுனா, என்னை பற்றிய முழு அறிவுடன் உனது எல்லா செயல்களையும் எனக்கு அர்ப்பணித்து, பலனில் ஆசைகளின்றி உரிமை உணர்வையும் மனத்தளர்ச்சியையும் கைவிட்டு போரிடுவாயாக. பொருளுரை. பகவத்கீதையின் நோக்கத்தை இந்த ஸ்லோகம் தெளிவாக குறிப்பிடுகின்றது. தன்னுடைய கடமைகளை இராணுவ ஒழுங்குமுறை போல் சீராக நிறைவேற்றுவதற்கு முழுமையான கிருஷ்ண உணர்வை அடைய வேண்டும் என்று பகவான் அறிவுறுத்துகின்றார். இத்தகைய கட்டளைகள் நமது செயல்களை சற்று கடினமானதாக்கலாம். இருப்பினும் கிருஷ்ணரின் மீது நம்பிக்கை வைத்து கடமைகளை ஆற்ற வேண்டும். ஏனெனில் இதுவே ஜீவாத்மாவின் ஸ்வரூப நிலையாகும். பரம புருஷரின் ஒத்துழைப்பின்றி ஜீவன்கள் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியாது. ஏனெனில் இறைவனின் விருப்பங்களுக்கு இணங்கி நடப்பதே ஜீவன்களின் நித்திய ஸ்வரூபமாகும். எனவே ஒரு இராணுவ சேனையின் தலைவர் கட்டளையிடுவதை போன்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கட்டளையிடுகிறார். ஒருவன் பரம புருஷரின் நல் விருப்பத்திற்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்யும் அதே நேரத்தில் விதிக்கப்பட்ட கடமைகளை சொந்தம் கொண்டாடாமல் நிறைவேற்ற வேண்டும். கடவுளின் கட்டளையை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் அர்ஜுனனுக்கு இல்லை. அவன் அவரது கட்டளைகளை நிறைவேற்ற வேண்டும், அவ்வளவே. முழுமுதற் கடவுள் எல்லா ஆத்மாக்களுக்கும் ஆத்மாவாக இருக்கிறார். எனவே சுயநோக்கம் ஏதுமின்றி பரமாத்மாவை முழுமையாக சார்ந்திருப்பவன், அதாவது கிருஷ்ண உணர்வில் முழுமையாக இருப்பவன் அத்தியாத்ம சேதஸ் என்று அறியப்படுகிறான். நிராசிக என்றால் பலன்கள் எதையும் எதிர்பார்க்காமல் தலைவனின் கட்டளைப்படி நடப்பதாகும். ஒரு கணக்காளர் தனது முதலாளிக்காக கோடிக்கணக்கான ரூபாய்களை எண்ணினாலும் அதில் ஒரு காசை கூட தனக்குரியதாக உரிமை கொள்ளுவதில்லை. இதுபோல உலகிலுள்ள எதுவும் எந்த ஒரு தனி மனிதனுக்கும் உரியதல்ல என்றும் எல்லாம் முழுமுதற் கடவுளுக்கு சொந்தமானவை என்றும் ஒருவன் உணர வேண்டும். இதுவே மயி எனக்காக என்ற சொல்லின் உண்மையான பொருளாகும். அத்தகைய கிருஷ்ண உணர்வில் செயல்படும் போது ஒருவன் எதையும் தன்னுடையதாக எண்ணுவதில்லை என்பது நிச்சயமே.
இந்த உணர்வே நிர்மம, எதுவும் எனதல்ல என்று அறியப்படுகிறது. மேலும் இத்தகைய கடுமையான கட்டளைகள் உடலின் அடிப்படையிலான பெயரளவு உறவினர்களை பற்றி சிந்திக்காமல் தரப்படுவதாகும். இவற்றை நிறைவேற்றுவதில் ஏதேனும் தயக்கம் இருந்தால் அத்தயக்கம் தூக்கி எறியப்பட வேண்டும். இவ்விதமாக ஒருவன் விகத ஜ்வர அல்லது காய்ச்சல் மனப்பான்மையிலிருந்து விடுபட்டவன் அல்லது மனத்தளர்ச்சியிலிருந்து விடுபட்டவன் ஆகலாம். ஒவ்வொருவரின் குணத்திற்கும் நிலைக்கும் ஏற்ப குறிப்பிட்ட கடமைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். மேலும் மேலே விவரிக்கப்பட்டது போல இவ்வெல்லா கடமைகளும் முழு கிருஷ்ண உணர்வுடன் நிறைவேற்றப்படலாம். இது ஒருவனை முக்திக்கான முன்னேற்ற பாதையில் இட்டு செல்லும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப என்னது இதுல ஆரம்பிச்சிருக்க கத்தை தெளிவா கொடுங்க. தன்னுடைய கடமைகளை ராணுவ ஒழுங்குமுறைப்படி அந்த மாதிரி கரெக்டா பண்ணிட்டு இருக்கணும். கிருஷ்ண உணர்வை இது அடைய வேண்டும் என்று பகவான் அறிவுறுத்துறார். அப்ப அது போல அந்த கட்டளையை நம்ம வந்து ஏத்துண்டு கிருஷ்ணன் பகவானுக்கு வேண்டி நம்ம எல்லாம் ஒத்துழைக்கணும். ஜீவன் அந்த மாதிரி இருக்கும்போது ஜீவாத்மாவின் ஸ்வரூப நிலையாகும். அந்த மாதிரி பண்றது அவங்க ஹாப்பியா இருக்கிறது அவனோட ஆக்சுவல் ஸ்வரூபம் என்னது? ஆத்மா வந்து எப்பவும் சந்தோஷமா இருக்கட்டும். பரமபுருஷன் ஒத்துழைப்பின்றி ஜீவன்கள் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியாது. ஏனெனில் இறைவனின் விருப்பங்களுக்கு இணங்கி நடப்பதே அவங்களோட காரியம் தான். நம்ம ஜீவன்களுக்கு எல்லாம் என்னது, ஏன்னா உள்ள ஆத்மா பரமாத்மா ரெண்டு இருக்கேன். வந்து பகவானுக்கு நித்திய சேவை புரிஞ்சு அந்த மாதிரி இருக்கும்போதுதான் வந்து சந்தோஷமா பட்டுவோம். பேசிக் சொரூபமே என்னது? சந்தோஷம் வச்சு சச்சித் ஆனந்தா சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரிதான் இருக்கு. அப்போ அது வந்து கிருஷ்ணனுக்கு சேவை பண்ணும்போது நல்ல அது பிரகாசமா அது வந்து நம்ம மூஞ்சிலே பிரதிபலிக்கும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுனுக்கு கட்டளை இடுகிறார். அப்ப என்னது, அவர் கட்டளை இடுகிறார் சொல்லிட்டு அவன் பண்ணணும் வேலை. ஒருவன் பரமபுருஷன் நல் விருப்பத்திற்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்து அதே நேரத்தில் விதிக்கப்பட்ட கடமைகளையும் சொந்தம் இதை நான் எனக்கு வேண்டி பண்றேன் அந்த மாதிரி சொந்தம் கொண்டாடாமல் பகவானுக்கு வேண்டி தியாகம் செய்யணும். அப்புறம் அத்தியாத்ம சேத்தஸ், அதாவது கிருஷ்ண உணர்வில் முழுமையாக இருப்பவனுக்கு என்னது அத்தியாத்ம சேத்தஸ்னு ஒரு பெயர் கொடுத்திருக்கு. அண்ட் நிராசை, ஆசையே இல்லாதவன் என்றால் பலன்கள் எதையும் எதிர்பார்க்காமல் தலைவனின் கட்டளைப்படி நடப்பதாகும். எனக்கு வேண்டி நான் பண்ணாம நிராசை அந்த மாதிரி பண்றவனுக்கு இந்த மாதிரி பேரு. சோ அது வந்து பக்தாஸா அந்த மாதிரி பண்ண முடியும். ஓகே. அப்புறம் அதே போல ஒரு கணக்காளர் தனது முதலீக்காக கோடி கணக்கான ரூபாய்களை எண்ணினாலும் அதை ஒரு காசாவது அவனோட வச்சுக்க முடியுமா? இல்ல. ஒரு பேங்க்ல கேஷியர் இருக்கான், நிறைய பேரோட பைசா எல்லாம் எல்லாம் பண்றான். அது ஒரு பணம் குறைஞ்சாலும் அவன் பாக்கெட்ல தான் போடணும். சோ அது ஒண்ணுக்கே அவன் வந்து சொந்தம் கொண்டாட முடியாது. அதே போல நம்ம இந்த பௌதிக உலகத்துல இருந்தாலும் நமக்கு என்ன அறிவு இருக்கணும், இது எல்லாமே பகவானுடைய இடம். நம்ம வந்து பகவான் தான் எல்லாம் சிருஷ்டி பண்ணியிருக்காரு. இதுல வந்து நான் உன்னத்தையும் நான் வந்து என்னுடையதுன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இதுவே மை எனக்காக என்று சொல்லி உண்மையான பொருள் எல்லாம் மைனா பகவானோட மை. என்னோடனா நான் நம்ம இல்ல, பகவானோட எல்லாம். மைனா ஆக்சுவலி எனக்காக பகவானுக்கு வேண்டி நம்ம செய்யணும். அத்தகைய கிருஷ்ண உணர்வில் செயல்படும் போது ஒருவன் எதையும் தன்னுடையதாக எண்ணுவதில்லை என்பது நிச்சயமே. ஓகே, அதுதான் இதுல கொடுத்துருக்கு. விதமான இந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்னதுன்னா விகத ஜுவரம், அது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி ஒரு என்னது இது ஜுவரம், ஒரு ஜுவரம் வந்தா எப்படி இருக்கும், அதுல காய்ச்சல் மனப்பான்மையில இருந்து விடுபட்டவன். விகத ஜுவரால இருந்து அவங்க காய்ச்சல் வந்தா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும் நமக்கு. அதுல இருந்து விடுபடணும்னா என்னது, அந்த மருந்தெல்லாம் சாப்பிட்டு விடுபடுறோம் இல்லையா, அந்த மாதிரி நமக்கு அந்த உணர்வோட நம்ம அல்லது மனத்தளர்ச்சி, விகத ஜுவரம் மாதிரி நினைக்கிறேன், இல்ல ஒரு மனத்தளர்ச்சி அந்த மாதிரி வேணா வச்சுக்கலாம். அதுல இருந்து விடுபட்டவன் ஆகி விடுவோம். பகவானுக்கு வேண்டி சேவை செய்யும்போது எதுவும் என்னுடையது இல்லை, எல்லாம் பகவானுக்கு வேண்டி. அதான் ஒரு கம்பெனில நம்ம வேலை பண்றோம், எல்லாமே இருக்கிறதெல்லாம் நம்மளோட நினைச்சுக்க முடியுமா? இல்ல. நான் வேலை பண்றேன், அதுக்கு அவன் கூலி கொடுக்குறான், அவ்வளவுதான். நாளைக்கு அவன் வேண்டாம் அப்படின்னா நம்ம வேற அந்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். வேலையை அவன் நல்லா பண்றதை தவிர அந்த ஃபுல் கம்பெனியே என்னோடது நினைச்சு பண்றோமா? இல்ல. அந்த கூலிக்கு வேண்டிதான் நம்ம வந்து உழைக்கணும். ஆனா நம்ம கடமையை ஒழுங்கா பண்ணணும், கடமைகள் நிறைவேற்றப்பட வேண்டும், அவ்வளவுதான். எஸ். அடுத்து சாஸ்வதா மாதா. இன்னும் எவ்வளவு நீங்க படிங்க. அப்புறம் சாஸ்வதா, அப்புறம் யாரு, செல்வம் பிரபுஜி. எஸ், 2 பேர் தான் இருக்கீங்க, படிச்சு. ஓகே மாதாஜி. ஏ மே மதம் இதம் நித்யம் அனுதிஷ்டந்தி மாணவாக ஸ்ரத்தாவந்தோ அனசூயந்தோ முச்யந்தே தே அபிகர்மபிஹி. ஏ எவன் ஒருவன், மே என்னுடைய, மதம் கட்டளைகளை, இதம் இந்த, நித்தியம் நித்திய செயலாக, அனுதிஷ்டந்தி நிறைவேற்றுகிறானோ, மாணவாக மனிதர்கள், ஸ்ரத்தாவந்தக நம்பிக்கையுடனும் பக்தியுடனும், அனுசூயந்த பொறுமையின்றி, பொறாமையின்றி. ஹரே கிருஷ்ணா. மியூட்ல இருக்க. இல்லையே, மியூட்ல இல்லையே. சாஸ்வதா மாதாஜி படிக்கிறீங்க, ஆனா அங்க எங்களை கேட்க மாட்டேங்குது.
நான் பேசுறது கேக்குறதா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. இல்ல என்னோட நெட் ப்ராப்ளமா? ஹரே கிருஷ்ணா. somebody please reply. ஹரே கிருஷ்ணா. ஜானி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. இல்ல நான் இப்ப ஒண்ணுமே கேட்கல. ஓ என்னோட ஹரே கிருஷ்ணா. என்னோடதான் இன்னும் நெட் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. எனக்கு ஒண்ணும் கேட்கல. நான் கேட்டுன்றதே என்னோடல இருந்து ப்ராப்ளமா உங்களுக்கு எல்லாருக்கும் ப்ராப்ளமா யாராவது சொல்லுங்க அப்படின்னு யாரும் பதில் பேசல. அப்ப எனக்கு புரிஞ்சு விடுது என்னோடல இருந்து கொஞ்சம் நெட் ப்ராப்ளம் ஆயிடுது. படிக்கும். என்னோட இதுல நெட் ப்ராப்ளம் ஆயிடுது. இப்ப கேக்குறதா நான் பேசுறது? கேக்குதுங்க மாதாஜி. எது வரைக்கும் படிச்ச? பொருளுரை 2 லைன் படிச்சேங்க மாதாஜி. பொருளுரை ஃபர்ஸ்ட்ல இருந்து. ஓகே ஓகே. நான் இத கேட்கவே இல்லை ஒண்ணுமே. சரி படிங்க. பொருளுரை முதல்ல இருந்து படிச்சேன். ஓகே மாதாஜி. பொருளுரை. பரமபுருஷனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கட்டளையே வேத ஞானம் எல்லாவற்றின் சாரம் என்பதால் அது நித்தியமான உண்மையாகும். வேதங்கள் நித்தியமானவை. அது போலவே கிருஷ்ண உணர்வின் இந்த உண்மையும் நித்தியமானதாகும். ஒருவன் இறைவனிடம் பொறாமையின்றி இத்தகைய கட்டளைகளின் நம்பிக்கை கொள்ள வேண்டும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் நம்பிக்கை இல்லாத பல எண்ணற்ற தத்துவவாதிகள் கீதைக்கு உரை எழுதுகின்றனர். செயல்களின் விளைவுகள் எனும் பந்தத்திலிருந்து இவர்கள் விடுதலை பெறப்போவதே இல்லை. அதே சமயம் இறைவனின் சட்டங்களில் அசையாத நம்பிக்கையுடைய சாதாரண மனிதனும் கர்ம விதிகளின் விலக்குகளிலிருந்து விடுபட முடியும். கிருஷ்ண உணர்வின் ஆரம்பத்தில் இறைவனின் ஆணைகளை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு இயலாவிடனும் தோல்வியையும் நம்பிக்கையின்மையையும் கருதாது எதிர்ப்பின்றி இக்கொள்கைகளை பின்பற்றி உழைப்பதால் தூய கிருஷ்ண உணர்வு நிலைக்கு உயர்வு பெறுவது நிச்சயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவானுடைய நம்பிக்கையோடு எது பண்ணா அந்த கட்டளைகளை எல்லாம் நின்று பகவானை நினைத்துட்டு அது நம்ம செய்யதான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் நம்பிக்கை இல்லாத பண்ணிதான் என்ன ஆகும். பலத்தில் அப்படி இருக்காங்க சில தத்துவவாதிகள்லாம் இருக்கா. இதெல்லாம் கெமிக்கல் ரியாக்ஷன். அதுலதான் நம்ம வந்து ஹியூமன் பீயிங் பான் அப்படி அவங்க மறுபிறவில நம்பிக்கை கிடையாது, பகவான் பேர்ல நம்பிக்கை கிடையாது. இல்ல மென்டல் கன்காக்ஷன்ல அவங்க ஏதாவது உரை எழுதுவாங்க. பகவத்கீதாவோட எல்லாம் உரை எழுதும். அதெல்லாம் நம்ம படிக்கவே வேண்டாம். அதெல்லாம் படிச்சா நமக்கு புரியும் செய்யாது. அப்ப நம்ம என்னது இருக்கு, நம்ம ஆத்தென்டிக்கா நம்ம புக் இருக்கு ஆஸ் இட் இஸ் பகவானோட உண்மை உருவில் அது படிச்சாதான் நமக்கு நல்லா புரியும். சோ அவர்கள் வந்து அந்த மாதிரி உருவா அவங்க விடுதலையே பெற முடியாது. ஏன்னா அவங்க ஆர்குமெண்ட்டும் அந்த மென்டல் அவெல்லாம் ரொம்ப இன்டெலிஜென்ட் சொல்லிட்டு அவதான் ஆர்கியூ பண்ணிருப்பான். சோ அந்த மாதிரி இதுல நம்ம அப்படி இல்லை. நம்ம முதல்லயே பக்தியில இருந்து ஆரம்பிச்சிருப்போம். இதே சமயம் இறைவனின் சட்டங்கள் அசையாத நம்பிக்கையுடன் சாதாரணம் எடுத்தார். ஆனா அசையாத நம்பிக்கை உண்டு கிருஷ்ணர் பேர்ல. அந்த மாதிரி நினைச்சுட்டு எல்லா கர்ம விதிகளையும் பின்பற்றினால் அவனால இதுல இருந்து விடுபட்டு கிருஷ்ண உலகத்துக்கு போக முடியும். இடத்துல இல்லாவிடன் ஃபுல்லா நம்மளால ஆரம்பத்துல பண்ண முடியலைனாலும் கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு மெதுவா மேல போலாம். தோல்வியையும் நம்பிக்கையின்மையும் கருதாது. இன்னும் நிறைய இடத்துல நமக்கு தோல்வி யாரும் என்ன நினைப்போம், இன்னைக்கு இவ்வளவு ஜபம் பண்றோம் நினைச்சுப்போம், பண்ண முடியாது. காலையில் சீக்கிரம் எந்த நினைச்ச முடியாது. ஏன்னா ஸ்டார்டிங்ல எல்லாம் அதான் இந்த பாதையை எப்படின்னா முதல்ல கசப்பா இருக்கும். எல்லாம் பண்ணணுமா செய்யணுமான்னு இது கசப்பா இருக்கும் முதல்ல. அப்புறம் இனிமையாகிவிடும் இது. ஆனா அந்த வேற பௌதிக வாழ்க்கையெல்லாம் எப்படின்னாக்கா முதல்ல எல்லாம் ஹாப்பியா இருக்கும். நல்லா ஸ்பெண்ட் பண்ணல, எவ்வளவு நான் வெயிட் பண்ணிட்டேன் எப்ப நான் சம்பாதிக்க ஆரம்பிப்பேன், நல்லா தூம்னு செலவு பண்ணேன், நல்லா ஹாப்பியா இருக்கும். அப்புறம் வரும் ஒரு கஷ்டங்கள் வரும்போது ஐயோ அன்னைக்கெல்லாம் நான் அப்படி பண்ணிட்டேனே ஒண்ணு சேர்த்து வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அப்ப பௌதிக வாழ்க்கையில எப்படி இருக்கும், முதல்ல எல்லாம் நல்லா சந்தோஷமா இருப்பாங்க, அப்புறம் உட்கார்ந்து கசப்பா உள்ள இது வரும். ஆனா இங்க ஆன்மீகத்துல அப்படி இல்லை. முதல்ல எல்லாம் கஷ்டமா இருக்கும். காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு சொல்றாங்க, ஜபம் சொல்றாங்க, இன்னும் முடியவே முடியாதெல்லாம் சொல்லுவோம். ஆனா அது வந்து நமக்கு அது வந்து நம்பிக்கையோடு நம்ம வந்து இதெல்லாம் பண்ணிட்டே இருந்தோம்னா மெதுவா பின்பற்றி உழைப்பதால் தூய கிருஷ்ண உணர்வு நிலைக்கு டெஃபினட்டா நம்ம வந்து உயர்த்திடுவது நிச்சயம். எஸ் லாஸ்ட் பிரபுஜி படிச்சிருவோம். அடுத்த கிளாஸ்க்கு நான் ரெடியா நம்ம அதான் டைமா பார்த்துட்டு இருக்கேன். எஸ் பிரபுஜி படிச்சிருவோம் இருக்கலாம். பிரபுஜி இங்க செல்வம் போயிட்டாரு. ஓகே படிச்சிருக்கேன். ஏது ஏதத் அப்யசூயந்த ந அனுதிஷ்டந்தி மே மதம் சர்வஞான விமூடான் தான் வித்தி நஷ்டான் எவர் தூ இருப்பினும் ஏதத் இந்த அப்யசூயந்த பொறாமையால் நான் இல்லையோ அனுதிஷ்டந்தி முறையாக செய்வது மே என்னுடைய மதம் அறிவுரைகள் சர்வ ஞான எல்லா வகை ஞானத்திலும் விமூடான் அடிமட்டமுட்டால் தான் அவர்கள் வித்தி தெளிவாக அறிவாயாக நஷ்டமடைந்து அச்சேதச கிருஷ்ண உணர்வின்றி மொழிபெயர்ப்பு
ஆனால் யாரொருவன் பொறாமையினால் இந்த அறிவுரைகளை அவமதித்து அவற்றை முறையாக பின்பற்ற தவறுகிறானோ அவன் எவ்வித ஞானமும் இல்லாதவனாக, முட்டாளாக, பக்குவமடைவதற்கான முயற்சிகள் அனைத்திலும் நஷ்டமடைந்தவனாக கருதப்படுகிறான். பொருளுரை: கிருஷ்ண உணர்வில் இல்லாமல் இருப்பதன் தவறு இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. உயர் ஆளுநரின் ஆணையை மீறி நடப்பவனுக்கு எவ்வாறு தண்டனை அளிக்கப்படுகிறதோ அதே போன்று புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் ஆணையை மீறுபவர்களுக்கும் தண்டனை உண்டு. அவ்வாறு கீழ்ப்படியாத மனிதன் எவ்வளவு பெரிய நபராக இருந்தாலும் தனது சூன்யமான இதயத்தினால் தன்னை பற்றியும் பிரம்மனை பற்றியும் பரமாத்மாவை பற்றியும் பகவானை பற்றியும் அறிவதில்லை. எனவே வாழ்வின் பக்குவ நிலை அடைய அவனுக்கு கதியே இல்லை. அவன் வந்து பௌதிக உலகத்துல ரொம்ப படிச்சவனா இருப்பான், ரொம்ப இன்டெலிஜென்ட், ரொம்ப வெல்தி பர்சன், ரொம்ப வெல் நோன், எல்லாரும் அவனுக்கு சரண் என்னது நமஸ்காரம் போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருப்பான். ஒரு கம்பெனி ஓனரா இருக்கலாம், ஒரு எம்டியா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஆனா பகவானோட பக்தியில அவனுக்கு கொஞ்சம் ஒரு இது நாட்டமே இல்லை அப்படின்னா என்னது, அவன் தோல்விதான். அவனுக்கு வந்து இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு ஒரு கதியே கிடையாது. அவனுக்கு எப்போ இந்த ஜென்மத்துல இல்லைன்னா அடுத்த ஜென்மத்திலேயாவது அவன் வந்து அதுவும் மனுஷ ரூபமா எடுத்துனாக்கா அவனுக்கு ட்ரை பண்ணலாம். ஆனா நமக்கு அந்த மாதிரி கிடையாது. நம்ம இப்போ ஆல்ரெடி வி ஹவ் ரியலைஸ்ட் அவர் என்னது நம்ம என்ன ஸ்டேஜ்ல இருக்கோம்னு தெரிஞ்சுன்னு நம்ம பக்தி மார்க்கத்துல வந்திருக்கோம். நம்ம இதுல இருந்து விடுபடணும். யாரு ஆனா கிருஷ்ண உணர்வுல இல்லாம இருக்காளோ அவளுக்கு ரொம்ப டிஃபிகல்ட் இதுல இருந்து வெளியில வருது. எஸ், இப்போ நம்ம இன்னைக்கு இருந்தா இதோட முடிச்சு விடலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் ஷேர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. நான் வந்து நம்ம அடுத்த சாட்டர்டே பார்க்கலாம்னா ஒரு நிமிஷம் ஸ்டாப்